உத்பை அதாவது சோத் பதிதம் சோ ச அத்பதிதம் அப்படின்னு அதெல்லாம் மறுபடியும் பண்ணாம சமோனா எப்படியோ விட்டுறது விகர்மய சோத் பதிதம் கதா கதஞ்சு லாஸ்ட் லைன் துனோதி சர்வம் ஹிருதி சன்னிவிஷ்டः ஆதிஷி மேம் வந்துட்டாங்க ஸ்டாப் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பண்ணலாம். தாரிஷி மேம் வந்துட்டாங்க. சோ வில் டு லேட்டர். ஹரே கிருஷ்ணா மேம். ஹாப்பி உகாதி மேம். ஓகே மாதாஜி. சேம் டு யூ மா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஹாப்பி உகாதி மாதாஜி. ஹாப்பி உகாதி மாதாஜி. உகாதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே வந்து ஹாப்பி யுகாதி விஷஸ். எல்லாருக்கும் ஹாப்பி உகாதி விஷஸ். ஓகே. ஸோ நாம இன்னைக்கு குரு மகாராஜோடைய அவருடைய வியாச பூஜை தினத்துக்கு வந்து இன்னைக்கு சாயங்காலம் நம்ம மீட்டிங் வந்து 4:30 to 5:30 வச்சுக்கலாம். ஸோ தட் வில் ரெக்கார்டு 1 or 2 minutes மட்டும்தான் ரெக்கார்ட் பண்ணி எல்லாருமே உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து யாரெல்லாம் தீட்சை பெற்றவங்க 100% இருக்கணும். தட் இஸ் மேண்டேட்ரி. தீட்சை பெறாதவங்களுக்கு உங்களுக்கு ஆப்ஷனல். ஓகே. ஸோ இதே லிங்க்ல வந்து ஜாயின் ஆயிட்டு நம்ம வில் சப்மிட் அவர் பிரேயர்ஸ் ஆக்சுவலி. ஓகே ஃபார் இஸ் ஐ திங்க் we will record in Zoom cloud ma'am. ஜூம்ல நம்ம வந்து லைவ் போனோம்னா ப்ராப்ளம் என்னன்னா எல்லாரும் கடகடன்னு பேசினாங்கன்னா ப்ராப்ளம். லைவ் வேணா நான் லோக்கல் ரெக்கார்டிங் பண்ணி லோக்கல் ரெக்கார்டிங்ல ஒரு செகண்ட் பாஸ் பண்ணி பண்ணலாம் மேம். பெர்ஃபெக்ட். ஒரே செகண்ட் தான். ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பிளான் பண்ணி கையில எழுதி வச்சுக்கோங்க. ரெக்கார்ட் பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒரு 10 செகண்ட் தான். அங்க வந்து அச்சோ எனக்கு என்ன ஆச்சுன்னு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது போக முடியாது. டெலீட் பண்ணிட்டு ஆக்சுவலி 1 செகண்ட் 2 செகண்ட் தான். அதுக்கு மேல கிடையாது. ஓகே. எல்லாருக்குமே இட்ஸ் யூனிஃபார்ம். ஏன்னா அவங்க வீடியோவே வந்து 1 நிமிஷத்துக்குள்ள கொடுக்க சொன்னாங்க. சரி, அதனாலதான் நம்ம அதுக்கு மேல பண்ண முடியாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு எத்தனை 9வது ஸ்லோகம் தானே நம்ம படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. 8வது மாதாஜி. 8வதா? ஃபைன். நான் 9ன்னு எழுதிட்டேன். ஓகே ஃபைன். நோ இஷ்யூஸ். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன ரஞ்சன ரஞ்சன. யசோதநந்தன ரஞ்சன ரஞ்சன. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன. யசோதநந்தன ரஞ்சன ரஞ்சன. யமுனதீராவனச்சாரி. யமுனதீராவனச்சாரி. நதீராவனச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய ராதா மாதவ
Hari ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி Jaya Radha Madhava Kunja Vihari. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Hare Krishna, Hare Krishna, Krishna, Krishna Krishna, Krishna, Hare Hare Hare, Hare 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 Rama, Hare Hare Rama Hare Rama, Rama Rama, Rama Hare Rama Hare Hare. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Hare, Hare Hare Rama, Rama Hare Hare Rama Rama, Rama Rama, Rama Hare Hare Hare. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Om Namo Bhagavate Vasudevaya. Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Om Namo Namo Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய Om Namo Bhagavate வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் Narayanam Namaskryam. செய்வானரோத்தமம் Naram Narottamam. தேவீம் சரஸ்வதிம் வியாசம் Devim Saraswati Vyasam. ததோ ஜயம் உதீரயேத் Tado Jayam Udayam Udirayet. நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு Nashtaprayeshu Abhadreshu. யம் பாகவத சேவையா Nityam Bhagavata Sevaya அவத்ய உத்தம ஸ்லோகே Bhavadya Uttamam Shloke. பக்திர்பவதே நைஸ்திகே Bhakti Bhavati Naistiki. Reading from Bhagavatam, 5th canto, 12th chapter, 8th slokam. Yes, Padma Mataji, Vasingo. Yeda keshtalyeva sarasarasya vidamanishtam prabhavam cha nityam tannamado anyat vyavahara moolam nirupadyam satkriyanumeyam. Yes. Hare Krishna Mataji. Shloka 8. Yata Krishtalyeva Sarasarasya Vidamanishtam Prabhavam cha Nityam Tannamato Anyat Vyavahara Moolam Nirubhyatam Satkriya Anumeyam. எதா ஆகையினால் ஷிதவ் மண்ணில் ஏவ உறுதியாக சர அசரஸ்ய அசையும் அசையா உடல்கள் விதாமா நாம் அறிகிறோம் நிஷ்டாம் அழித்தல் பிரபவம் தோற்றம் ச மேலும் நித்தியம் இயற்கை விதிகளினால் தத் அது நாமத நாமத்தினால் அந்நியத் பிற விவகார மூலம் பௌதிக செயல்களின் காரணம் நிரூபியதாம் உறுதிப்படுத்த விடு சத் கிரியா உண்மை வேலையினால் அனுமேயம் உயிர்த்துணர்தல். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. பூமியின் மேற்பரப்பில் வாழும் நாம் அனைவரும் பல்வேறு வடிவங்களில் உள்ள உயிர்கள் ஆவோம். நம்மில் சிலர் அசைகின்றவர்களாகவும் சிலர் அசைவற்றவர்களாகவும் இருக்கிறோம். நாம் அனைவரும் வாழ்க்கைக்கு வருகிறோம், சில காலம் வாழ்கிறோம்,
உடல் மீண்டும் மண்ணில் கலக்கும் போது அழிந்து போகிறோம். நாம் அனைவரும் மண்ணின் பல்வேறு மாற்றங்களே ஆவோம். பல்வேறு உடல்களும் செயல்திறன்களும் மண்ணின் மாற்றங்களே ஆகும். அவை பெயரளவிலேயே வெளிப்படுகின்றன. எல்லாம் மண்ணிலிருந்து தோன்றி அழியும் போது மீண்டும் மண்ணிலேயே மறைகின்றன. அதாவது நாம் மண்ணாக இருக்கின்றோம், மண்ணாகவே மறைகின்றோம் என்றும் கூறலாம். பொருளுரை. பிரம்ம சமிதை தத் அனன்யத்துவம் ஆரம்பமன சப்தாத்யக 2.1.14 கூறுகிறது. இப்பிரபஞ்ச தோற்றமானது உயிர் மற்றும் உலக பொருள்களின் கலப்பாகும். ஆனால் இதற்கு காரணமாக முழுமுதற் கடவுளான பிரம்மமே விளங்குகிறார். அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதம் 1.5.20 இதம் ஹி விஸ்வம் பகவான் இவேதரக என்று கூறுகிறது. முழு பிரபஞ்ச தோற்றம் முழுமுதற் கடவுளின் பேராற்றலால் விளைந்ததாகும். ஆனால் மாயையின் காரணமாக உலகிலிருந்து கடவுள் தனித்து இருக்கின்றார் என்பதை எவரும் பாராட்டுவது இல்லை. உண்மையில் அவர் வேறானவர் அல்லர். ஆனால் உலகமானது அவரது பல்வேறு சக்திகளின் ஒரு மாற்றமாக இருக்கிறது. பராசிய சக்தி விவிதைவ சூயத்தே. இது பற்றிய பல ஸ்லோகங்கள் வேதங்களில் உள்ளன. சர்வம் கவ்வ இதம் பிரம்ம. பரபிரம்மமான பகவானிலிருந்து பருப்பொருளும் உயிரும் வேறானவை அன்று. பகவான் கிருஷ்ணர் இதனை பகவத்கீதையில் 7.4 உறுதி செய்கின்றார். மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. உலகியல் சக்தி என்பது கிருஷ்ணரின் சக்தியே ஆகும். ஆனால் அது அவரிடமிருந்து பிரிந்து தனியே இருக்கின்றது. ஆன்மீக சக்தியும் அவரது சக்திதான். ஆனால் இது அவரிடமிருந்து பிரிந்து தனியே இருப்பது இல்லை. உலகியல் சக்தியும் பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடுத்தும் பொழுது அது ஆன்மீக சக்தியாக மாறுகிறது. இது எதை போன்றது என்றால், இரும்பு கம்பியை நெருப்பில் இட்டால் அதுவும் நெருப்பாவது போன்றதாகும். முழுமுதற் கடவுளே காரணங்கள் அனைத்திற்கும் மூல காரணங்கள் என்பதை ஆராய்ந்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமது அறிவு நிறைவுடையதாகிறது. பல்வேறு சக்திகளின் மாற்றங்களை மட்டுமே அறிந்து கொள்வது ஒரு பகுதி அறிவேயாகும். நாம் இறுதி காரணத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும். ந தேவிது ஸ்வார்த்த கதிம்ஹி விஷ்ணும். எல்லாவற்றின் பிறப்பிற்கும் எது மூல காரணமோ அதை அறிந்து கொள்ளாத அறிவு நிறைவுடைய அறிவு ஆகாது. முழுமுதற் கடவுளால் படைக்கப்படாத எதுவும் இந்த உலகில் இருப்பதில்லை. இயற்கையாக மண்ணிலிருந்து வரும் நறுமணம், பல்வேறு வாசனை பொருள்கள் பற்பல நோக்கங்களுக்காக தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அதற்கு மூல காரணமாக இருப்பது மண்ணே தவிர வேறல்ல. மண்ணிலிருந்து செய்யப்பட்ட பானை சில காலத்திற்கு தண்ணீர் வைத்திருக்க பயன்படுகிறது. ஆயினும் முடிவில் அது மண்ணை தவிர வேறு அல்ல. எனவே பானைக்கும் அது செய்யப்பட்ட அதனை செய்வதற்குரிய மண்ணிற்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. இது மண்ணினது சக்தியின் ஒரு மாற்றமே ஆகும். மூல காரணம் அல்லது மூல பொருளாக இருப்பவர் முழுமுதற் கடவுளே. வேறுபாடுகள் அனைத்தும் அதன் துணை விளைவுகளே ஆகும். சாந்தோக்கிய உபனிஷத்தில் யதா சௌமி ஏகேன மிருத பிண்டேன சர்வம் மிருண்மயம் விஞ்ஞாதம் சியாத் வாச்சாராம் பானம் விகாரோ நாமதேயம் மிருத்திகேதி ஏவ சத்தியம். மண்ணை பற்றி ஒருவன் படிக்கும் பொழுது அதன் துணை பொருட்களை பற்றி இயற்கையாகவே அறிந்து கொள்கிறான். அதனால்தான் வேதங்கள் எஸ்மின் விஞ்ஞாதே சர்வம் ஏவம் விஞ்ஞாதம் பவதி என்று கட்டளையிடுகின்றன. அனைத்துக்கு காரணங்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் கிருஷ்ணரை ஒருவன் அறிந்து கொள்ளும் பொழுது பல்வேறு வண்ண வேறுபாடுகளுடையதாக எல்லாம் இருந்த போதிலும் அவை அனைத்தும்
இயற்கையாகவே அறிந்து கொள்ளப்படுகின்றன. பல்வேறு வேறுபாடுகளின் மூல காரணத்தை ஒருவன் அறிந்து கொள்ளும் பொழுது அவன் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடியவனாய் ஆகிறான். நாம் எல்லாவற்றிற்கும் மூல காரணராக இருக்கும் கிருஷ்ணரை அறிந்து கொள்ளும் பொழுது துணை வேறுபாடுகளை பற்றி தனியே கற்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால்தான் ஆரம்பத்திலேயே சத்தியம் பரம் தீமகி என்று கூறப்படுகிறது. ஒருவன் தன் அறிவாற்றலை பரம மெய்ப்பொருளான கிருஷ்ணர் அல்லது வாசுதேவரின் மீது ஒருமுகப்படுத்த வேண்டும். அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணர் முழுமுதற் கடவுளே என்பதை வாசுதேவர் என்னும் வார்த்தை குறிப்பிடுகிறது. மத்ஸ்ராணி சர்வபூதானி நாசாகம் தேஸ்வ அவஸ்திதே. புற உணர்வு மற்றும் அக உணர்வு கொள்கையின் சுருக்கம் இதுவே ஆகும். புற உலகு என்பது அக வெளிப்பாட்டினை சார்ந்தே இருக்கிறது. அதுபோல் எல்லாவற்றிலும் பரமபுருஷ பகவானை நமது அறியாமையின் காரணமாக உணர முடியாது இருந்த போதிலும் பரமபுருஷ பகவானின் சக்தி ஆற்றலினாலேயே எல்லாம் வெளிப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஏவம் நிருத்தம் சிதி சப்தவிருத்தம் அசன்னிதானாத் பரமானவோ யே அவித்யயா மனசா கல்பிதாஸ்தே ஏஷாம் சமூஹேன கிருதோ விசேஷः. எஸ் மகாலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्ण माताजी। एवं निरुक्तक्षितिसप्तवृत्तम् असन्निधानात् परमो नवो ये अविद्याय मनसा कल्पितास्ते येषां समूहेन कृतो विशेषः. ஏவம் இவ்வாறு நிருக்தம் தவறாக விளக்கப்படுகிறது. க்ஷிதி சப்த நிலம் என்னும் வார்த்தை, விரத்தம் தோற்றம், அசத் உண்மையானதன்று, நிதானாத் அழிவிலிருந்து, பரம ஆணவ அணுக்கூறுகள், ஏ அனைத்தும், அவித்யாயா மிக குறைவுடையது, மிக குறைவுடைய காரணத்தினால், மனசா மனதினில், கல்பிதா கற்பிக்கப்பட்ட, தே அவை, ஏஷாம் அதன், சமூகேன மொத்தத்தினால், கிருத செய்யப்பட்டது, விசேஷமானவை. மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பல்வகை வேறுபாடுகள் பூமியிலிருந்து தோன்றுகின்றன என்று கூறலாம். ஆனால் பிரபஞ்சம் தற்காலிக உண்மையாக தோன்றிய போதிலும் அது இறுதியில் உண்மையானது அன்று. நிலமானது உண்மையில் அணுக்கூறுகளின் கலப்பினால் அமைக்கப்பட்டதாகும். ஆனால் இக்கூறுகள் நிலையற்றவை. சில தத்துவவாதிகள் அவ்வாறு கூறிய போதிலும் பிரபஞ்ச தோற்றத்திற்கு அணு காரணமல்ல. அணுக்களின் அடுக்கு வரிசை அல்லது கலப்பின் விளைவாக உலகில் பல்வேறு வேறுபாடுகள் காணப்படுகின்றன என்பது உண்மையல்ல. பொருளுரை. அணுவியல் தத்துவத்தை பின்பற்றுவோர் அணுவின் நேர் மின்னமும் புரோட்டான் எதிர் மின்னமும் எலக்ட்ரான் இணைவதினால் பருப்பொருளின் தோற்றங்கள் அனைத்தும் உண்டாகின்றவென்று கருதுகின்றனர். ஆனால் விஞ்ஞானிகள் அணுவின் தோற்றத்திற்குரிய காரணத்தை கண்டுபிடிப்பதில் தோல்வியுற்றிருக்கின்றனர். இச்சூழ்நிலையில் அணுவே பிரபஞ்ச தோற்றத்திற்கு காரணம் என்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இத்தத்துவங்கள் குறைமதி உடையோரின் கூற்றுக்கள் ஆகும். உண்மை அறிவின்படி பிரபஞ்ச தோற்றத்தின் மூல காரணர் முழுமுதற் கடவுளே ஆவார். ஜென்மாதி அஸ்யே யதா, அவரே படைப்பு அனைத்திற்கும் மூல காரணம் ஆவர். பகவத்கீதை 10 அகம் சர்வஸ்ய பிரபோ மத்த சர்வம் பிரவர்த்தே என்று கூறுகிறது. கிருஷ்ணரே மூல காரணம் ஆவார். சர்வ காரணம் அவரே அனைத்து காரணங்களுக்கும் காரணமாவர். கிருஷ்ணரே பௌதிக சக்தி என்னும் அணுக்குகளும் காரணமாவர். பூமி அபோவா வாயுஹு கம் மனோ புத்தி ஏவச்ச அகங்கார இதியாயம் மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. பகவத்கீதை 7.4. இறுதி காரணமாக இருப்பவர் முழுமுதற் கடவுளேயாவார். அறியாமை மிக்கவர்களே பல்வேறு தத்துவங்களின் மூலம் பிற காரணங்களை தேடுவதில் முயற்சி செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
कलावती माताजी அடுத்து வாசிங்கோ. एवं कृशं स्थूलम् अनुप्रहत्यत् असश्च जीवम् अजीवम् अन्यत् द्रव्य स्वभावस्य कालकर्म नाम्ना जयावेहि कृतं द्वितीयम्. हरे कृष्ण माताजी। एवं कृष्णं स्थूलम् अनुप्रहत्यत् असत् सज्जीवम् अजीवम् अन्यत् द्रव्य स्वभावस्य कालकर्म नाम्ना जयावेहि कृतं द्वितीयम्. ஏவம் இவ்வாறு கிருணம் மெலிந்து அல்லது குள்ளமான, ஸ்தூலம் பருமனான, அணு சிறிய, பிருகத் பெரிய, யத் அது அசத் நிலையற்றது, ச மேலும், சத் வெளிப்படுதல், ஜீவம் உயிர்கள், அஜீவம் உயிரற்ற ஜடம், அந்யத் பிற காரணங்கள், திரவிய இயல் தன்மை, ஸ்வபாவ இயற்கை, ஆசைய ஒழுங்கமை பெயர்களினால், ஒழுங்கமைத்தல், கால காலம், கர்ம செயல்கள், நாம்னா இது போன்ற செயல்களினால், அஜயா ஜட இயற்கையினால், அதேகி நீ புரிந்து கொள்ள வேண்டும், கிருத்தம் செய்யப்பட்டது, த்விதீயம் இருமை. மொழிபெயர்ப்பு. இப்பிரபஞ்சத்திற்கு உண்மையான இறுதி தோற்றம் இல்லாததினால் இதனுள் இருக்கும் குள்ளம் வேறுபாடுகள், பருமன், மெலிவு, சிறிது, பெரிது, விளைவு, காரணம், உயிர், அடையாளங்கள் மற்றும் பொருள்கள் அனைத்தும் கற்பனையானவை எனலாம். இவ்வனைத்தும் மண் என்னும் பொருளிலிருந்து உருவான பாத்திரங்களே ஆகும். ஆயினும் அவற்றுக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளன. பொருள் இயற்கை, முற்சார்பு, காலம், செயல் போன்றவற்றினால் இவ்வேறுபாடுகள் வெளிப்படுகின்றன. இவை அனைத்தும் இயற்கையினால் உருவாக்கப்பட்ட இயந்திரத்தனமான வெளித்தோற்றங்கள் ஆகும். பொருளுரை. உலகில் உள்ள தற்காலிக தோற்றங்கள் மற்றும் பல்வகை வேறுபாடுகள் ஆகிய அனைத்தும் பல்வேறு சூழ்நிலைகளில் இயற்கையினால் படைக்கப்பட்டவை ஆகும். பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வச. ஜட இயற்கையின் வினைகளும் எதிர்வினைகளும் சில சமயங்களில் நமது அறிவியல் கண்டுபிடிப்புகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆகையினால் அதற்குரிய பெருமையினை நாம் அடைய விரும்பி கடவுள் இருப்பதை மறக்கிறோம். இதுவும் பகவத்கீதையில் 3.27 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அகங்கார விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்யதே. மாயப்புற சக்திகளால் மூடப்பட்டிருக்கும் காரணத்தால் உலகில் உள்ள பல்வேறு படைப்புகளுக்கான பெருமையினை தான் அடைய உயிர்கள் முயற்சிக்கின்றன. உண்மையில் இவை அனைத்தும் முழுமுதற் கடவுளின் ஆற்றலினால் இயக்கப்படும் புறசக்தியினால் படைக்கப்பட்டவை ஆகும். ஆகையினால் இறுதி காரணர் பரமபுருஷரே ஆவார். ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்தக சர்வ காரண காரணம். அவரே காரணங்களுக்கெல்லாம் காரணம், இறுதி காரணர். இது தொடர்பாக ஸ்ரீல மத்வாச்சாரியார் கூறுகிறார். ஏவம் சர்வம் ததா பிரகிருத் வகை கல்பிதாம் விஷ்ணோர் அன்யத் ஏவம் பிரகிருத்யாதரக ஸ்வயம் அந்யதரோ விஷ்ணோர் ஏவர் அத சர்வ சப்தாஞ்ச தஸ்மின்ன ஏவ. உண்மையில் மூல காரணர் பகவான் விஷ்ணுவே ஆவார். அறியாமையினால் மக்கள் எல்லாவற்றிற்கும் பருப்பொருள்களே காரணம் என்று நினைக்கின்றனர். ராஜா கோப்தாஸ்ரேயோ பூமி சரணம் சேத்தி லௌகீக வியவகாரோ நாதத் சத்தியம் தயோர் பிரம்மாஸ்ரேயோ விபுகு. பொருட்கள் நிலையற்ற அல்லது பௌதீக தன்மையில் வைத்து ஆய்வு செய்யப்படுகின்றன. ஆனால் இது உண்மை என்று உண்மையான பாதுகாவலராக அனைவருக்கும் இருப்பவர் பிரம்மம் என்னும் பரம்பொருளே ஆவார், அரசன் அல்லன். கோப்ரி தஸ்ய பிரகிருதி
दस्या विष्णु स्वयं प्रभुः नवगोत्री तु पृथ्वी नात्वं गोप्ताश्रित संवृते अत सर्वाश्रयश्चैव गोप्ता स हरिरीश्वरः सर्वसप्ताभिधेयश्च सप्तवृत्ते हि कारणं सर्वांतर सर्वबहिர் ஏக ஏவ ஜனார்த்தனக. உண்மையான பாதுகாவலர் ஜட இயற்கையே ஆகும். ஆனால் விஷ்ணுவே அதன் தலைவன் ஆவார். எல்லாவற்றிற்கும் அவரே நாயகன் ஆவார். பகவான் ஜனார்தனன் புறத்திற்கும் அகத்திற்கும் இயக்குனர் ஆவார். ஒலிக்கும் வார்த்தைகளுக்கும் அவற்றிலுள்ள பொருளுக்கும் அவரே காரணம் ஆவார். சிரசோதராத யத்வத் क्रीवायास्तत्वत् एव तु आश्रयत्वं च गोप्तृत्वम् अन्येषाम् உபசாரதக. முழு படைப்பிற்கும் உறைவிடமாக திகழ்பவர் பகவான் விஷ்ணுவே ஆவார். பிரம்மணோ ஹி பிரதிஷ்டாகம். பகவத்கீதை 14.27. பிரம்மத்தின் மீதே எல்லாம் உரைகின்றன. பிரபஞ்சங்கள் அனைத்தும் பிரம்ம ஜோதியில் உரைகின்றன. பிரபஞ்ச சூழலில் அனைத்து உலகங்களும் உரைகின்றன. ஒவ்வொரு உலகிலும் சமுத்திரங்களும் மலைகளும் அரசுகளும் அரசாங்கங்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு உலகமும் பல்வேறு உயிர்களுக்கு அடைக்கலம் அளிக்கின்றன. இவர்கள் அனைவரும் கை, கால், இடுப்பு, தோள்கள் ஆகியவற்றினால் பூமியின் மீது நிற்கின்றனர். ஆனால் உண்மையில் எல்லோரும் முழுமுதற் கடவுளின் சக்திகளின் மீதே நிற்கின்றனர். அதனால் அவர் இறுதியாக சர்வ காரணம், அதாவது அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக அறியப்படுகின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ரொம்ப பெருசா. ஓகே, டைம் இருந்த பிரேமா மாதாஜி நான் சொல்றேன். ஓகே, பண்ணி அது வரைக்கும் நான் எல்லாமே பெரிய பெரிய போகப்பட்டாங்க. விஜயகுமார் மாதாஜி நீங்க நாளைக்கு வாசிங்க. ஓகே, மாதாஜி. தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्त नमोस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी नमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्द माधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. यदा किष्टायेव सरासरस्य विदामनिष्ठां प्रभवं च नित्यं तन्मामदो अन्यत् व्यवहारमूलं निरूप्यत्यां सत्क्रियानुमेयम्. இப்போ மேலும் ஜடபாரதர் தொடங்குறார், கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார் இல்லையா. அதாவது ஆரம்ப கட்டத்துல மன்னர் ரகுகுணன் கேட்ட கேள்விகள் எல்லாமே, அவருடைய கேள்விகள் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா கேட்க ஆரம்பிக்கிறார். அதற்கு இப்போ ஜடபாரதர் இந்த இடத்துல பதிலளிக்கிறார். பூமியின் மேற்பரப்பில் வாழும் நாம் அனைவரும் பல்வேறு வடிவங்களில் உள்ள உயிர்களே ஆகும். 100% இல்லையா. மரம், செடி, கொல்லிகள், அப்புறம் விலங்குகள், மனிதர்கள், 84 விதமான ஸ்பீஷிஸ் இல்லையா. அதுல பூமி மேல வாழக்கூடியது எல்லாமே
மூல காரணமே பாத்தீங்கன்னாக்கா பூமியில இருந்து தான். நம்ம பிறக்கிறோம், அதுக்கப்புறம் வாழ்கின்றோம், மடிகின்றோம், மீண்டும் பூமிக்குள்ள சென்று அடங்கி விடுகின்றோம். ஆனா நம்ம வரதுமே வந்து பூமியில இருந்து தான் அப்படிங்கிறதுக்கான அந்த இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லையா? ஸோ நம்ம எப்படி நம்ம இந்த தாயினுடைய கருவுல வந்து விந்து வந்து ஜனிக்கிறது இல்லையா? ஒண்ணு வந்து உழைப்போர்கள் மற்றும் விவசாயிகள் வந்து உழுது வந்து பயிர் விளைச்சலை வந்து நல்லபடியா செய்வாங்க. அவ்வாறு செய்யும் பொழுது அதனால் வரக்கூடிய தானியங்கள் வந்து வியாபாரமாகிறது. ஸோ நாமளும் அந்த தானியங்களை வாங்கிட்டு வந்து அன்றாடம் வந்து சமைக்கின்றோம் இல்லையா? அந்த அந்த உணவை இறைவனுக்கு அர்ப்பணித்து அந்த பிரசாதத்தையுமே நாம் சுவீகரிக்கிறோம். அப்போ ஆம், அந்த பிரசாதம் வந்து நம்ம உடல்ல போய் தங்கும்பொழுது ஸோ அது தந்தையினுடைய பிந்துவாக மாறி தாயினுடைய கருவுல போய் ஜனிக்கிறது இல்லையா? ஸோ இந்த சைக்கிள் வந்து நம்ம ஆல்ரெடி யாக சக்கரத்துல வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா? வேதங்களால் மழையும், மழையினால் விளைச்சலும், விளைச்சலினால் தானியம் உற்பத்தியும், தானிய உற்பத்தியால் வந்து நமக்கு உணவும், அந்த உணவை இறைவனுக்கு படைத்து நிவேதனமாக ஸ்வீகரித்த பொழுது ஸோ அந்த உணவினால் ஏற்படக்கூடிய இது என்னது விந்து, அது தாயினுடைய கருவுல வந்து அதாவது குடிக்கொண்டு ஒரு ஜீவன் வந்து உற்பத்தி ஆகிறதுக்கான அந்த மார்க்கத்தை வந்து தேடி கொடுக்கிறது. மேலும் மரணித்த பிறகு நம்ம எதுவும் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? ஸோ எப்படியும் ஒண்ணு எரிப்போம், ஒண்ணு புதைக்க வேண்டியதுதான். புதைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்துட்டு போயிட்டு அந்த மண்ணுக்குள்ள புதைச்சிருவாங்க. ஆஃப்டர் 2-3 இயர்ஸ் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இருக்காது அந்த இடத்துல இல்லையா? மண்ணே சாப்பிட்டுட்டு இருக்கும். ஸோ மண்ணுக்குள்ளேயே என்ன ஆகும், எல்லாம் மறைஞ்சு விடும். ஏன் உதாரணத்திற்கு ஒரு மண்பானை நம்ம செய்யறதுமே மண்ணு பூமியிலிருந்து தான் எடுத்துட்டு வரோம் இல்லையா? என்னெல்லாம் தேவைப்படுது மண்பானை செய்யறதுக்கு? ஸோ அதாவது ஜடம் சேத்தனம் ரெண்டும் நாம் இப்போ பேசணும். இதை நீங்க நிறைய வாட்டி கூட பேசியிருப்போம் நம்ம. ஸோ இங்கே வந்து ஜடமா இருக்கிறது எது? மண் இல்லையா? நம்முடைய கண்களுக்கு ஜடமா இருக்கிறது மண். ஆனா அதுவுமே செயலாற்றுகிறது சூட்சமமான முறையில. அது நமக்கு தெரியல. இப்ப விளைச்சல் எல்லாம் எப்படி வருது இல்லையா? அதுவும் அப்சர்வ் பண்ணுது. அதனுடைய மண்ணுடைய தன்மைக்கேற்றவாறு அதுவும் என்ன பண்றது, நியூட்ரியன்ஸ் எல்லாமே அந்த விளைச்சல்ல வந்து நமக்கு கொடுக்கிறது. மேலும் மரணித்த பிறகு இந்த உடல் போட்ட பிறகு அந்த மண்ணையே சாப்பிட்டுடும் அப்படின்னாக்கா, அப்போ அந்த மண்ணு வந்து நமக்கு பார்க்கறதுக்கு தான் ஜடம். ஆனால் அதுவுமே வந்து சூக்ஷ்ம நிலையில இருந்து சைலண்டா வந்து செயல்பட்டுட்டே இருக்கு. இந்த இடத்துல ஜடம் சேத்தனம் அப்படிங்கிறது வந்து நம்ம மேன்மேட் திங்ஸுக்கு வேணா அது அதாவது ஒத்து வருமே ஒழிய அதாவது மனிதர்களால் ஆக்கப்பட்ட வஸ்துக்களுக்கு வேணா அது ஒத்து வரும். ஆனா பகவானுடைய படைப்புல வந்து படைத்த எதுவுமே வந்து அதாவது ஜடமாக நமக்கு தோன்றினாலும் அதுவுமே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சேதனம் தான் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்துல வந்து இந்த மண்ணுக்கு போன பிறகு நாம மண்ணே வந்து சாப்பிடுறோம். ஸோ இப்போ மண்ணு வந்து எப்படி மண் பாத்திரமா மாறுறது, இதை நீங்க அந்த ஒரு ஒன் ஆஃப் த 18 days சாப்டர்ல கூட நீங்க இதை ஒரு பிக்டோரியல் பிரசன்டேஷன் பார்த்துருக்கீங்க இல்லையா? குயவன் இல்லையா? குயவன் என்ன பண்றான், அவன் மண்ணை வந்து களிமண்ணை வந்து நீரில் வந்து நனைத்து ஒரு பக்குவத்தை எடுத்துட்டு வரான் இல்லையா? அதை வந்து அதை வைத்து என்ன பண்றான், அவன் வந்து ஒரு மண் பானை வந்து செய்யக்கூடிய அந்த எந்திரத்தின் மீது வைத்துக்கொண்டு அவன் உருட்டுகின்றான் இல்லையா? சோ அந்த மண் பானை செய்வதற்கான அறிவு எங்கிருந்து பெறப்படுகிறது? அந்த குயவன் இருந்த இன்டெலிஜென்ஸ்ல புத்தி இல்லையா? அந்த புத்தியை கொண்டு இது செயல்படுகிறது. மனதுமே பகவானுடைய சொரூபம் தான், புத்தியுமே பகவானில் நான் தான் என்று சொல்கிறார் இல்லையா? சோ மனிதர்களில் இருக்கக்கூடிய அறிவும் நான் தான் அப்படின்னு வந்துட்டு பகவத்கீதையில வந்து 10வது அத்தியாயத்துல வந்து சொல்றார் விபூதி யோகத்துல இல்லையா? மனிதர்களில் இருக்கக்கூடிய ஆற்றல் நான், மனிதர்களில் இருக்கக்கூடிய அந்த அறிவும் நான், இதெல்லாம் பகவான் சொல்றார். அப்போ நமதுன்னு எதுவுமே அங்க தனித்தன்மை கிடையாது. நாம நம்முடைய அறிவை உபயோகப்படுத்துறதுக்கு இந்த எந்திரத்தை நாம பயன்படுத்துறோம், அவ்வளவுதான். சோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இந்த பாகவதத்துல நம்ம படிக்கிறது என்னது? ஜென்மாதியஸ்ய யதஹ இல்லையா? ஜென்மாதஸ்ய யதோ அன்வயாத் இதரஸ்த சாத்தேஷ்வ அபிஜ்ஞாஸ்வராத் தேனே பிரம்ம ஹிருதயாதி கவயே முஹ்யந்தி யத் சூரயா
தேனோ வாரியதாவிரதம் இனிமயோ நிஸ்தர்பகோ அதான் தாம்னா தேத சதா நிரஸ்தகுஹகம் சத்யம் பரம் தீமஹி. ஒரு நிமிஷம், அது தேர்ட் லைன்ல கடைசி எனக்கு டக்கு ஞாபகம் வரல. ஒரு நிமிஷம். இல்லையா? தேஜோ வாரி மிருதம் யதா வினிமயோ யத்ர சர்கோ மிருதா. மிருஷா. ஓகே, த்ரீ சர்க்கமு மிருஷா, அம்ருஷா. ஓகே, அம்ருஷா அப்படின்னா என்ன? மிருஷா அப்படின்னா அதாவது உண்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். அது ஆனா அம்ருஷா அப்படின்னாக்கா அதுதான் ஃபேக்ட். தோ இந்த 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 பிரபஞ்சம் திரிசர்க்கம் இல்லையா, அதாவது இந்த 3 உலகங்கள் வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற ஒரு நிலையோட நம்ம நோக்கினாலும் இல்லையா, அது தற்காலிகம் தான். ஏன்னா இங்க என்ன பண்ற, ஜென்மாதி எஷ்ய எதோ இல்லையா, அதாவது ஜென்மாதி எஷ்ய. அதாவது பகவான் வந்து 3 விதமான செயல்கள் என்ன செய்யறார் ஆக்சுவலி, படைத்தல், காத்தல், அழித்தல் இல்லையா. என்மாதி ஆதி இல்லையா, ஆதி என்றால் பகவான் என்று பொருள் இல்லையா. சவரால் என்று இந்த பிரபஞ்சம் தோற்றுவிக்கப்படுகிறது, மேலும் வந்து ரட்சிக்கப்படுகிறது, மற்றும் வந்து பிரளய காலம் வரும் பொழுது அழிக்கவும் படுகிறது. அதாவது அனைத்துமே கார்ணோத கஷாய விஷ்ணுனுடைய உட்சுவாசம். ஸோ கார்ணோத கஷாய விஷ்ணு ஒரு சுவாசம் வந்து எப்படி நம்முடைய மண்ணுலக கணக்குப்படி 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள், அதாவது ஒரு பிரம்மருடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறதையுமே நாம படிச்சிருக்கோம். ஆனா அவருடைய நிலையிலிருந்து பார்க்கும்பொழுது அவரும் வந்து நாம எப்படி ஒவ்வொரு நொடியுமே வந்து சுவாசிச்சுட்டு இருக்கோமோ அது மாதிரிதான் அவருமே சுவாசிச்சுட்டு இருக்கார். ஆனா அந்த ஒரு சுவாசம், வெளி சுவாசம் மற்றும் உட்சுவாசம். ஸோ உட்சுவாசம் என்பது நம்ம ஏத்துக்கிறது இல்லையா, அதாவது மகா பிரளயம் வரும்பொழுது உள்ளுக்குள்ள எடுத்துக்கிறது. அதே வெளி சுவாசம் என்று வரும்பொழுது ஸோ இந்த பிரபஞ்ச தோற்றம் வந்து படைக்கப்படுறது இல்லையா. ஸோ இந்த இதெல்லாமே நமக்கு நல்லா தெரியும். ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இல்லையா. இங்க வந்து சத்தியம் பரம் தீமஹி இல்லையா. ஓகே, சத்தியம் பரம் தீமஹி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது வந்து, ஸோ தீமஹி அப்படின்னாலே வந்து நாம தியானிக்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். தீமஹி இங்கே இந்த ஃபர்ஸ்ட் ப்ரேயர் வந்து வியாசதேவர் வந்து அவர் வந்து இன்வொகேஷன் பண்றார் இல்லையா. ஸோ ஏன்னா இப்போ பாகவதம் எழுத போறார். ஸோ அதுக்கு முன்னாடி அவருடைய இஷ்ட தேவதை யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அவர் கண்டிப்பா தன்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கணும் இல்லையா. அதனால்தான் காயத்ரி ஜென்ரலாவே, அதாவது நீங்க அதாவது 10வது சாப்டர் பகவத்கீதையில கூட பார்த்தீங்கன்னாக்கா ஓம்கார மந்திரம் நான், காயத்ரி நான், மந்திரங்களில் நான் காயத்ரி அப்படின்னு பகவான் சொல்லுவார் இல்லையா. இந்த பாகவதமே வந்து என்னன்னாக்கா அதாவது காயத்ரியினுடைய ஒரு வியாக்கியானம் தான் இந்த இடத்துல நம்ம படிக்கிறது. ஓகே, இது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல சொன்னதை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எந்த ஒரு மந்திரமுமே ஆரம்பம் மற்றும் முடிவு இல்லையா. இது ஒரு காரணம் கூட சொன்னாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஸோ இந்த இடைப்பட்ட அந்த கருத்துக்கள் அனைத்துமே வந்து அந்த மந்திரத்துக்குள்ளேயே அடங்கும் ஆக்சுவலி. ஸோ 12வது காண்டத்திலையுமே வந்து அதோட தான் நிறைவு பெறுகிறது என்று சொல்றாங்க. ஓகே, ஸோ இந்த காயத்ரியை வந்து இன்வோக் பண்றாரு இந்த இடத்துல. ஸோ சத்தியம் பரம் என்பது யார்? பகவான் இல்லையா. ஸோ அந்த சத்தியம் பரம் அவருக்கு வந்து அதாவது சத்தியம் பரம் என்பது பகவானை பற்றியது. இந்த ஸ்லோகத்துல நாம் என்ன படிக்கிறோம்? பகவானுடைய பண்புகளை படிக்கிறோம். ஸோ அவருக்கே உரித்தான பண்புகள் இல்லையா. ஸோ அவரே ஸ்வராத் இல்லையா. ஸோ அவர் ஒருத்தர் தான் சுதந்திரமானவர் இல்லையா. அபிக்ஞா அப்படின்றது வந்து அதாவது காக்னிசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காக்னிசன்ட் அப்படின்னா இது என்ன சொல்லுவாங்க, காக்னிசன்ட் என்பது செயல் ஆற்றக்கூடிய தன்மை. ஒரு நிமிஷம், எக்ஸாக்டா வந்து காக்னிசன்ட் அப்படின்னு ரெஸ்பான்ஸ் இது. ஒரு நிமிஷம்,
அதாவது டைனமிக் காக்னிசன்ட் டெக்னாலஜிஸ் மீனிங் ஃபுல்லி கான்சியஸ். ஓகே, அதாவது ஞானம் என்று சொல்லலாம், இல்லைன்னா உணர்வு பூர்வமாக, அதாவது பகவான் உணர்வு பூர்வமானவர் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கார். ஓகே, இதெல்லாம் அதனுடைய கேரக்டர்ஸ். அன்பயாத் அப்படின்றது வந்து நேரடியாக, இல்லையா? அடுத்து வந்து இதரஸ்த அப்படின்றது வந்து இன்டைரக்ட். ஓகே, ஸோ அதாவது அர்த்தேஸ்வ. ஓகே, அதாவது பர்பஸ். அவர்தான் நேரடியான காரணமும் சரி, அதாவது மறைமுகமான காரணமும் அவர்தான் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்லோகம் ஏன் இங்கே இப்போ உங்களுக்கு எடுக்கிறேன்னா, அந்த இதுலேயுமே வந்து சொல்லப்பட்டிருக்கு, பர்பட்லையுமே வருது. ஓகே, ஜன்மாதஸ்ய. ஸோ நேரடி மற்றும் மறைமுக காரணமும் அவர்தான். ஸோ நம்ம பிலாசபியே என்ன சொல்லுங்க, அச்சிந்த வேத அவேத தத்துவம், இல்லையா? வேதா என்றால் வேறுபாடு, இல்லையா? அவேதா என்றால் எந்த வேறுபாடும் கிடையாது. ஒரே சமயத்துல வேறுபாடும் ஒரே சமயத்துல வேறுபாடற்ற தன்மையுமே பகவான் வந்து நமக்கு அந்த நிலைகள்லையுமே பகவான் இருக்கிறார் என்பதை வந்து நமக்கு எடுத்துரைக்கிறது தான் இது. அச்சிந்தியா அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்முடைய, அதாவது இன்கன்சீவபிள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, நம்முடைய கற்பனைக்குமே எட்டாத ஒரு நிலையில இருக்கிறது, இல்லையா? நம்மளால அதனுடைய ஆழத்தை வந்து கண்டுபிடிக்க முடியாது, இல்லையா? அளவிட முடியாதவர் ஆக்சுவலி, இல்லையா? பகவானுடைய ஆற்றல், அவருடைய செயல்பாடுகள், இதெல்லாம் நம்மளுடைய விஷனுக்கே வந்து வராது. அதாவது நம்மளால வந்து கற்பனையால கூட செய்து பார்க்க முடியாது. அதுதான் இறைவனுடைய தன்மை. ஆனா நித்திய தன்மையில நாமும் பகவானும் ஒன்றுதான், இல்லையா? இந்த ஆன்மா நித்தியமானது, பகவான் நித்தியமானவர், இல்லையா? அவரும் பிறப்பற்றவர், நாமளும் பிறப்பற்றவர், இல்லையா? பகவான் இறப்பற்றவர், நாமளும் இறப்பற்றவர். அவரும் பழமையானவர், நாமும் பழமையானவர்கள். அவரும் ஆதியானவர், நாமும் அவரிலிருந்து தோன்றியவர்கள், எல்லாமே ஆதி காலத்தில் தொன்று தொட்டு இருக்கக்கூடியவர்கள், இல்லையா? ஆனா வேறுபாடு என்ன? இதெல்லாம் வந்து ஒற்றுமை, இல்லையா? ஸோ அதாவது நேரடியாக நம்ம காணும் பொழுது இதெல்லாம் வந்து நம்ம பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய காமன் பாயிண்ட்ஸ். ஆனா அதே வந்து நாம அவருக்கும் நிறைய நமக்கும் வேறுபாடுகள் என்பது உண்டு, இல்லையா? நாம அவர் இன்ஃபைனைட்டா இருக்கக்கூடியது, அதாவது அளவிடவே முடியாது அவர் ஆற்றலை. ஸோ ஆற்றல் இந்த அதாவது அச்சிந்த வேத அவேத தத்துவம், அதாவது இட் இஸ் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா அண்ட் இஸ் எனர்ஜி. ஓகே, அதாவது அச்சிந்த வேத அவேத தத்துவம் வந்து எதை பற்றி எடுத்துரைக்கிறது என்றால், பகவான் கிருஷ்ணரும் அவருடைய ஆற்றலும் வந்து அந்த இரண்டுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய உறவு முறையை பற்றி இரண்டு நிலைகள்ல வந்து எடுத்துரைக்கிறது. ஒன்று வேத நிலை, இன்னொன்னு அவேத நிலை. அப்படின்னா ஒன்று அதாவது வேறுபாடற்ற நிலை, இன்னொன்னு வேறுபாடோடு இருக்கக்கூடிய நிலை, இல்லையா? எப்படி காரணம் மற்றும் விளைவு அப்படின்னு நம்ம படிக்கிறோம், இல்லையா? அது போல இங்கே பகவான் வந்து அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அவர்தான் அப்படிங்கிறதையுமே வந்து வேத சாஸ்திரங்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இதையெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? யாராவது பகவானுடைய அளவிட முடியாத ஆற்றலை வந்து பார்க்க முடியுமா, புரிந்து கொள்ள முடியுமா? கண்டிப்பா முடியாது, இல்லையா? ஸோ நாம இந்த புறக்கண்களை வைத்து அவருடைய இது அப்புறம் ஏன் நாம் அதை ஏத்துக்கிறோம்? வை வி அக்செப்ட்? ஏன் அதை நம்ம ஏத்துக்கிறோம்? அதை அளவிட முடியாது அப்படிங்கிறத வந்து நம்ம ஏத்துக்கிறோம். ஏன் ஏத்துக்கிறோம்? எதனால ஏத்துக்கிறோம்? எதனால நம்முடைய அதாவது நம்ம அதை வந்து ஏத்துக்கக்கூடிய தன்மைக்கு போறோம்? வை ஆக்சுவலி? புரியலையா? இது வரைக்குமே அனைத்து தோற்றத்துக்கும் மூல காரணம். எஸ், தட் இஸ் ஒன் பாயிண்ட். பிரம்ம சமீதியில கூட அவர்தான் வந்து சுப்பீரியர், நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றவரு அவர்தான். ஓகே, எல்லாமே நம்ம ஏத்துக்கிறோம். அதெல்லாம் அவருக்கு எத்தனையோ விதமான, அதாவது பண்புகள் சக்திகள், பண்புகள் உண்டு, அளவிட முடியாத பண்புகள். நமக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு தான், இல்லையா?
ஆனா எதனால நம்ம அவரை வந்து சத்தியம் பரம் அப்படிங்கறத வந்து ஏன் ஏத்துக்கிறோம்? அவர் தான் முதன்மையானவர். ஆமா, அதை நீங்க எப்பயாவது பாத்தீங்களா? திஸ் வாஸ் a கொஸ்டின் ஆஸ்க்டு டு மீ. அதனால தான் உங்களை கேட்கிறேன் நானு. ஓகே, இது ஒரு வாதம் வந்தது. இந்த வாதம் வந்தப்போ ஹவு டு யூ அக்செப்ட்? அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம் அப்படின்ட்டு கேட்டாங்க. நீங்க பாத்தீங்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஓகே, பகவானே மாதாஜி ரிஷிகள் எல்லாருக்கும் முனிவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, பகவானே கூட சொல்லியிருக்காரு. அது அர்ஜுனன் சொல்றாருல்ல மாதாஜி பரம் இதுல அதை காட்டுறதுக்கு விஸ்வரூபமே காட்டினாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில சொல்றீங்கன்னு சொல்றீங்க. ஆனா அந்த வேத சாஸ்திரங்கள் வந்து எவ்வளவு, அதாவது ஆத்தன்டிக் ஆனது அப்படிங்கறத வந்து நீங்க பௌரேஷம், ஏன்னா எல்லாமே பகவான்ல இருந்து தோன்றியது அப்படிங்கறத வச்சு நம்ம பேசுறோம். ஆனா அதையும் தாண்டி ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரம்மா வந்து அவரவே சொல்றாருல்ல மாதாஜி, சிருஷ்டிக்கிறதே என்னையுமே கிருஷ்ணர் பகவான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப எனக்கே ஞானத்தை கொடுத்தது அவர் தான் அப்படின்னு சொல்றாருல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேனே ஹிருதய தேனே ஆதி ஹிருதய ஆதி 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 கவையே இல்லையா? ஆதி என்றால் என்ன? அதாவது முதன்மை இல்லையா? ஆதி, அதாவது நம்ம இந்த இரண்டாம் சிருஷ்டில முதல்ல வந்து படைக்கப்பட்டது யாரு? பிரம்மர் தான் இல்லையா? அவர் தான் சொல்றார். ஏன்னா அவருடைய ஹிருதய ஒரிஜினலி கிரியேட்டட், பகவானால படைக்கப்பட்டவர் தான் அவர் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். அனைத்துமே வந்து வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில தான் நாம் ஒத்துக்கிறோம். ஆனா அதற்கு மேற்பட்டு ஒரு காரணம் என்னன்னா, அவர் தந்த விளக்கம் வந்து நம்ம ஆதியானவர் அந்தமானவர் அப்படிங்கிறது எல்லாமே நம்முடைய சமர்ப்பணத்தால் அதை வந்து நம்பிக்கையால் அதை ஏற்றுக்கணும். ஆனா அந்த நம்பிக்கை வந்து மிக உறுதியாக இருக்க வேண்டும். சோ அப்படி நம்முடைய நம்பிக்கை வந்து மிக உறுதியாக இருக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? அதாவது நாம ஒரு ஆத்தன்டிக் ரிசோர்ஸ் கிட்ட இருந்து கேட்கணும் இல்லையா? தத்துவதர்ஷி இல்லையா? தத்விதி பிரதிபாதேனா பரிபிரஷ்னேன சேவையா இல்லையா? அவருக்கு தொண்டு புரிந்து அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு இல்லையா? அவரிடத்தில் நாம இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கணும். அப்ப அந்த உண்மையை கண்டவர் அவர் பார்த்திருப்பார் இல்லையா? ஏன்னா நாம இன்னும் பார்க்கல, ஆதி அந்தம் நாம இன்னும் பார்க்கல இல்லையா? மார்க்கண்டேய ரிஷி சொல்றார், நான் வந்து பகவானே உன்னுடைய மாயை வந்து நான் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்றார் இல்லையா? ஆனா ஓகே, இந்த மாயை நீங்க காணுங்கன்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றார்? அவரை வந்து மாயையில் வந்து ஆழ்த்தி விடுகிறார் இல்லையா? சோ மாயையில் ஆழ்த்தும் பொழுது அவர் எத்தனையோ கோடி கோடி ஆண்டுகள் வந்து அந்த சூழல்லையே இருந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுறது இல்லையா? சோ நம்ம கனவு காணும் போது கூட இந்த மாதிரி வரும் இல்லையா? நம்ம ஏதோ ரொம்ப வருஷமா வாழ்ந்த மாதிரியும் ரொம்ப வருஷமா நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற மாதிரியும் இல்லையா? இதெல்லாம் வந்து வரக்கூடியது சகஜம்தான். அப்புறம் விழித்து எழும் பொழுது ஓ இது கனவு அப்படிங்கிறத வந்து நாம காண்கின்றோம். சோ அப்படி இந்த பகவானுடைய பக்தர்கள், தூய பக்தர்கள், த மர்சி ஆஃப் எ பியூர் டிவோட்டி, யார் பகவானை உணர்ந்து இருக்கிறார்களோ, யார் பகவானைனுடைய தர்சனத்தை பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் மூலியமா நாம கேட்கிறோம் இல்லையா? டிசைக்ளிக் சக்சஷன். வேத சாஸ்திரங்களை வந்து யார் எடுத்துரைக்கணும்? உள்ளதை உள்ளபடி வந்து எடுத்துரைக்கக்கூடிய பக்குவம் பெற்ற ஒரு பிராமணரால, ஒரு வைஷ்ணவரால தான் இதை வந்து சொல்ல முடியும். அவ்வாறு நாம அவருமே வந்து உணர்ந்தறிந்திருக்க வேண்டும். விஞ்ஞானத்தோடு இருக்கணும் இல்லையா? அதாவது ரியலைஸ்டு நாலேஜ் என்பது இருக்கணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி வந்து இறைவனுடைய கிருபையுமே நமக்கு இருக்கணும் இல்லையா? ரெண்டாவது வந்து என்னது? இறைவனுடைய, முதல்ல குருனுடைய கிருபை, ரெண்டாவது இறைவனுடைய கிருபை. இறைவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் நாம சாஸ்திரங்கள் மீது நம்பிக்கை கொள்ளும் இல்லையா? சாஸ்திரங்கள், ஏன்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி நாரத மகரிஷிக்கு ஒரு க்ஷணம் தான் பகவான் தரிசனம் கொடுத்தார் இல்லையா? அந்த ஒரு க்ஷணத்தினுடைய அந்த தரிசனத்தை பெற்ற பிறகு நாரத மகரிஷிக்கு வந்து பகவான் மீது இருந்த பக்தி அதிகமானதா குறைவானதா? அதிகமானது. இன்னும் நிறையவே வந்து பகவானை வந்து நாம சேவிக்கணும் இல்லையா? சோ அப்படி உள்ளதை உணரக்கூடிய பக்குவம் அத்தகைய நபர்களுக்கு மட்டும்தான் வந்து பகவான் கொடுத்திருக்காரு. ஏன்னா they are dedicatedly some surrendered souls
இல்லையா? நாம் எல்லாரும் கூட ஃபுல் அண்ட் ஃபுல் சரணாகதி அடைந்த ஒரு ஆத்மாவாக இருக்கும் பட்சத்துல நாம் அடக்கத்தோட வந்து கேள்விகள் கேட்கும் பொழுது அதை வந்து கண்டிப்பா நமக்கு எடுத்துரைப்பாங்க இல்லையா? சோ அப்போ நம்முடைய நம்பிக்கை, இறைவன் மீது இருந்த நம்பிக்கை என்ன ஆகும்? அதிகரிக்கும். அப்போ இறைவனை பற்றி உள்ளதை கண்டவர்கள் இல்லையா, இருப்பதையே கண்ட அவர்கள் வந்து நமக்குமே அதை வந்து எடுத்துரைப்பாங்க. சோ அதனால பகவானுடைய கிருபை வேண்டும், ஒரு தூய பக்தருடைய கிருபை வேண்டும். அப்பதான் நாம் உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய பக்குவம் என்பது கிடைக்கும். சோ அப்போ நாம பகவான் ஆதியானவர் இதெல்லாம் நமக்கு யார் எழுதியிருக்கா இல்லையா? இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் நம்ம படிக்கிறோம். சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீதர் ஸ்ரீதர் ஸ்ரீதர சுவாமி, அடுத்து வந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இல்லையா? இப்படி இந்த கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாமே எழுதியிருக்கிறது தான் இல்லையா? ரூப கோஸ்வாமி. ஸோ இந்த வியாக்கியானங்கள் எல்லாம் நம்ம வந்து படிக்க எப்படி படிக்கணும்னா அந்த பாவத்தை கொண்டு நம்ம படிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அது நமக்கு என்ன உணர்வை ஏற்படுத்தி கொடுக்கணுமோ, காக்னிசன்ட் அப்படின்னாலே உணர்வு இல்லையா, குயிக்கா ஆக்ட் பண்றது. ஸோ அந்த ஒரு பாவம் வந்து நமக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இந்த ஸ்லோகத்துக்குள்ள நம்ம போகும் பொழுது இதை ஏன் தீமகி அப்படின்னா அந்த 12வது கேண்டோல பார்க்கணும். நிறைவு பெறுவது கூட தீமகில தான் நிறைவு பெறுகிறது என்று சொல்கிறார்கள். நான் இது வரைக்கும் பண்ணிடுறேன். காயத்ரி மீண்டும் வந்து காயத்ரியில தான் நிறைவு பெறுகிறது. ஸோ நாம படிக்கிறதே வந்து காயத்ரி மந்திரத்தினுடைய வியாக்கியானம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஐ டோன்ட் இந்த சாப்டர் ஓகே, இது நம்ம படிக்கும் பொழுதுதான் தெரியும். ஐ டோன்ட் நோ. Fine. So this was one of the senior lecturer உடைய லெக்சர்ல காயத்ரி மந்திரம் ஆன்மீக முன்னேற்றமும் அடைந்தவர்களுக்கு உரியதாகும். இந்த காயத்ரி மந்திரத்தை ஜெபிப்பதில் ஒருவர் வெற்றி பெற்றால் ஸ்ரீகிருஷ்ணரின் உன்னத நிலைக்குள் அவர் போக முடியும். ஆகவே அவர் பிராமணர்களுக்குரிய தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். நாம பாகவதமே வந்து படிக்கிறது என்னன்னா காயத்ரியினுடைய வியாக்கியானம் தான். ஏன்னா ஆரம்பமும் காயத்ரி, முடிவும் காயத்ரி. இடைப்பட்டதுல வந்து நாம் என்ன பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிள் நாம ஒரு டாபிக் எடுத்துக்கிறோம், ஒரு காம்ப்ரிஹென்ஷன், உங்களுக்கு ஒரு போட்டி கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அஜாமிலா பத்தி எழுதுங்க அப்படின்னு நீங்க கட்டுரை கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அஜாமிலனை பத்தி ஒரு ஃபர்ஸ்ட் லைன் எழுதியிருப்பீங்க. அதுக்கப்புறம் இடையில என்ன பண்ணுவீங்க? அவர் என்னெல்லாம் பண்ணாருன்றதை எழுதியிருப்பீங்க. கடைசியில ஒரு கன்க்ளூஷனா வந்து அவர் என்ன ஆனார்ன்றது எழுதுவீங்க இல்லையா? ஸோ இந்த ஒரு டாபிக்கே வந்து ஆரம்பமும் முடிவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா we have the அஜாமிலா ஒன்லி. அப்போ இடையில வரக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரை வந்து யாரை பத்தி இருக்கும்? யாரை பத்தி இருக்கும் சொல்லுங்க, யாரை பத்தி எழுதியிருப்பீங்க? அந்த காயத்ரி அவங்கள பத்தி, அந்த பாகவதம் பத்தி. நான் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இப்ப அஜாமிலன் ஸ்டோரி தெரியும். ஸோ நான் சொல்றேன், பிரேம மாதாஜி இப்போ உட்காந்து நீங்க வந்து கட்டுரை எழுதுங்க அஜாமிலன் மேல அப்படின்னு சொல்றேன் நான். ஓகே, ஸோ 6th கேண்டோல நம்ம படிக்க போறோம். முதல்ல சாப்டரே வந்து அஜாமிலன் தான். ஓகே, ஸோ அஜாமிலன் வந்து ஒரு பிராமண இல்லையா, அவனுடைய குட் குவாலிட்டிஸ். அவர் தாய் தந்தை வந்து ஒரு வைஷ்ணவாஸ். ஸோ அவர்களுக்கு தொண்டு புரிவது என்பது அவனுக்கு தலையாய கடமை இப்படின்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. முடிவில் அவன் எங்க போனான்? அவன் ஹரித்வார்ல சென்று தன்னுடைய அதாவது தான் செய்த தவறுகளுக்கு எல்லாமே மன்னிப்பு கோரி பகவானுடைய திருத்தொண்டை வந்து செய்து அங்கே வந்து வைஷ்ணவ அதாவது விஷ்ணு வந்து அழைத்து சென்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிப்போம் இல்லையா? அங்கேயும் அஜாமிலனை பத்தி தான் எழுத போறோம், மேலேயுமே அஜாமிலனை பத்தி தான் சொல்ல போறோம் இல்லையா? சோ இப்ப இடைப்பட்ட அந்த கட்டுரைக்குள்ள எதை பத்தி இருக்கும்? நீங்க பகவானை பற்றி இருக்கும் நினைக்கிறேன். பகவானை பற்றி தான், பகவானை பற்றி. அவன் செஞ்ச தவறுகள், அதுல எப்படி பகவான் எப்படி அதை திருத்தினார், பகவான் நினைச்சதுனால, நாராயணரை கதையினுடைய நாயகன் யார் அந்த இடத்துல? அஜாமிலன் தான். அஜாமிலனை பத்தி தான் நம்ம எழுதுவோம். நீங்க அப்போ பகவானை பற்றி எழுதணும்னா நீங்க பகவானோட டாபிக்கை தான் கொடுப்போம். அஜாமிலனை பத்தி ஒரு கட்டுரை எழுதுங்கன்னாக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க?
குட் குவாலிட்டிஸ், இடைப்பட்ட விஷயங்கள், அவன் என்னெல்லாம் வந்து தீய செயல்கள் செய்தான் இல்லையா, அவன் எவ்வாறு வந்து ரட்சிக்கப்பட்டான் அப்படிங்கிறது எல்லாமே எழுதி இறுதியில வந்து அவன் வந்து செகண்ட் சான்ஸோட அவன் எங்க போனான் அப்படிங்கறதுமே நம்ம எழுதுவோம் இல்லையா. சோ அப்போ இங்க காயத்ரி மந்திரத்தினுடைய ஆரம்பமே இந்த இடத்துல இன்வோகேஷன் என்னது, காயத்ரி மந்திரம் இல்லையா. சோ இந்த காயத்ரி மந்திரத்தை வந்து நாம முதல் ஸ்லோகத்திலேயே ஆரம்பமாகுது. அண்ட் தென் நான் இன்னும் கடைசி ஸ்லோகங்கள் நான் 12th கேண்டோ படிக்கவே இல்லை, உங்களோட சேர்ந்துதான் நான் பிரயாணிச்சுட்டு இருக்கேன் நான். ஓகே, சோ அப்படி இருக்கும் பட்சத்துல நிறைவுமே வந்து காயத்ரியோட தான் நிறைவு பெறுகிறது. ஐ திங்க் மோஸ்ட்லி நீங்க ராதிகா மாதாஜி கேட்டா தெரியும், ஏன்னா அவங்க தான் ஒரு ரவுண்ட் எல்லாத்தையுமே படிச்சுட்டாங்க. அதனால அவங்க கிட்ட கேட்டதான் சொல்லியிருக்காங்க மாதாஜி அவங்க 12வது கண்டோல கடைசி ஸ்லோகம்னு சொன்னாங்களா, காயத்ரியில தான் சொல்லியிருக்கா, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல கூட ஒரு தடவை சொன்னாங்க மாதாஜி. திஸ் இஸ் த திங். அப்போ ஆரம்பமும் காயத்ரி, முடிவும் காயத்ரி. அப்ப இடைப்பட்டதுல நாம என்ன எதை பத்தி பேசுவோம், அந்த இடத்துல காயத்ரி பற்றி தான் பேசுவோம் இல்லையா. சோ அப்போ இந்த பாகவதமே என்னது, காயத்ரியினுடைய, அதாவது அதனுடைய வியாக்கியானம் தான் நம்ம படிக்கிறதே. ஓகே, சோ த ஆஸ்பீஷியஸ். சோ நம்ம மந்திரங்களில் நான் காயத்ரின்னு பகவான் சொல்லிட்டார். எல்லாமே நீங்க ஒரு ஒன்னா வந்து கோரிலேட் பண்ணிக்கணும். ஓகே, சோ அப்படி நம்ம ஆரம்பம் முடிவும் ஒன்றானால் அதை பற்றி மட்டும்தான் இடையில நம்ம பேசுவோம். சோ இந்த காயத்ரிக்குள்ளேயே எல்லாம் அடங்கி விட்டதுன்றத நாம புரிஞ்சுக்கணும். அதனால்தான் வியாசதேவர் அந்த காயத்ரியை வந்து இன்வோக் பண்றார் அந்த இடத்துல. ஸோ காயத்ரி மந்திரம் வந்து ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனுக்கு, ஏன் நம்முடைய ஆன்மீக உணர்வை வந்து, அதாவது அபிவிருத்தி செய்யறது அப்படிங்க, அதனுடைய இன்டென்ஸை வந்து அபிவிருத்தியா எடுத்துட்டு போறது, அதுக்கு தான் காயத்ரி மந்திரத்தை. காயத்ரி மந்திரத்தை வந்து சாமானியமா எல்லாருமே சொல்லக்கூடாது சொல்லுவாங்க. தீட்சை பெற்றவங்க மட்டும்தான் காயத்ரி, அதுவுமே வந்து பிராமண தீட்சை பெற்றவங்களுக்கு தான் அந்த காயத்ரி உண்டு. நீங்க இந்த உபன்யாசம் லேடிஸ் எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படி அது கரெக்ட். ஏன்னா நமக்கு தீட்சை கொடுத்ததானே நாம சொல்ல முடியும் இல்லையா. ஸோ ஆனா இந்த பூணூல் சாஸ்திரம் எல்லாம் பண்ணும்பொழுது தே டூ தட், காயத்ரி தான் அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது இல்லையா. தே டூ காயத்ரி ஒன்லி. பியூரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க ஏன் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து அபிவிருத்தி ஆகுதுன்னா பிகாஸ் ஆஃப் காயத்ரி ஒன்லி. நம்ம இஸ்கான்லயுமே கூட வந்து, நம்ம இஸ்கான்ல பெண்களுக்கு கூட கொடுக்குறாங்க. ஓகே, தெர் இஸ் நோ டிஃபரன்ஸ். ஏன்னா ஆத்ம நிலையிலிருந்து தான் நம்ம பார்க்குறோம், யாருமே தேக நிலையிலிருந்து நம்ம பார்க்கறது கிடையாது. இந்த உடல் வந்து நாம செய்த கர்ம பலனுக்காக நாம் வந்தது தானே தவிர, மற்றபடி இது மண்ணிலே இருந்து வந்து மண்ணுக்கே வந்து செல்லக்கூடிய ஒன்று இல்லையா. சோ ஆத்மா ஒன்று தான் வந்து ஆத்மாவில எந்த வேறுபாடுமே கிடையாது. அந்த ஜீவன் வந்து நன்னிலை பெறக்கூடிய அந்த ஸ்தானத்தை பெற்றால் கண்டிப்பாக பிராமணிக்கல் இனிஷியேஷன் பெண்களுக்கு கூட கொடுக்குறாங்க இல்லையா. சோ இந்த ஆண்களுக்கு கொடுக்கும்பொழுது நம்ம ஜென்ரலாவே நீங்க பிராமன் ஃபேமிலியில தான் நம்ம பார்க்க முடியும். அந்த பூணூல் சாஸ்திரத்து பிறகு சந்தியா வந்தனம் காலையிலயும் பண்ணுவாங்க, சாயங்காலமும் பண்ணுவாங்க இல்லையா. 2 times they do. 3 வேளை பண்ணுவாங்க. 3 வேளையா எனக்கு தெரியாது. மத்தியானம் 3 வேளை. இம்பார்ட்டன்ட். யார் இத வந்து இந்த ஆச்சார அனுஷ்டானத்தை வந்து கரெக்டா எடுத்துட்டு போறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த தூய்மை என்பது ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுடைய பாடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில், அந்த கான்சியஸ்னஸ் வந்து வரும். ஸோ அந்த உணர்விலே வந்து ஆன்மீக குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நிலை பெறும். ஆக்சுவலி அதுக்கு தான் காயத்ரி மந்திரமே வந்து சொல்றது. ஆனா காயத்ரி மந்திரம் வந்து நாம தீட்சையில இருந்து பெறணும். நம்ம இஸ்கான்ல வந்து செகண்ட் இனிஷியேஷன்ல கொடுக்குறாங்க. ஓகே, காயத்ரி மந்திரம் வந்து செகண்ட் இனிஷியேஷன். அதனால நம்ம அதுலயுமே வந்து ஐ திங்க் தெர் ஆர் டிஃப்ரெண்ட் காயத்ரிஸ். நார்மல் இந்த ஜென்ரல் காயத்ரியுமே உண்டு. அதுக்கப்புறம் வந்து குருவினுடைய மந்திரம், ஸோ அந்த காயத்ரி இருக்கு, கிருஷ்ண காயத்ரி இருக்கு. இந்த மாதிரி வந்து ஐ திங்க் காம காயத்ரி, தெர் ஆர் மல்டிபிள் திங்ஸ். நம்ம பாகவதத்திலேயே அந்த ஸ்லோகங்கள் இருக்குன்றத வந்து நான் ஐ திங்க் ரொம்ப நாள் முன்னாடி ஒரு இடத்துல கேட்டு, நார்த்ல வந்து லேடிஸ் சொல்றாங்க மாதாஜி. மாதாஜி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காயத்ரி மந்திரம் இருக்கு மாதாஜி. இல்ல நார்த்ல இதே காயத்ரி மந்திரத்தை சாண்டிங் பண்றாங்க. வந்து 5 or 6 காயத்ரிஸ் தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஓம் பூர்புவ சுவக ஓம் தத் சவிதுர் வரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹின்ட்டு சூரிய நமஸ்காரம் அததான் வந்து நார்த்ல பண்றாங்க.
சாண்டிங் ஹரே பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா அதுதான் மாதாஜி. காயத்ரி. அதுதான் அது காயத்ரி. அதனுடைய வியாக்கியானமா தான் நாம் இந்த பாகவதமே படிக்கிறோம். எவ்வளவு அற்புதமா அந்த நபர் எடுத்துட்டு போனாருன்னா சொன்னதை என்ன லெக்சர்ஸ்ல கேட்கிறோனோ அதை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு எனக்கு தோன்றது. ஸோ அதனாலதான் உங்ககிட்ட ஓகே. இல்ல இதை நேவேத்தியம் பண்ணும்போது அதை பண்ணிட்டு பிராணாய சுவாகா அதை சொல்றோம் மாதாஜி. அது எல்லாருமே சொல்றோம் நம்ம. அதனால தப்பு கிடையாது. ஜபிக்கதான் கூடாது. டெம்பிள்ல தான் ஜபம் இது டெம்பிள்ல தான் இதெல்லாம் வந்து பக்காவா இதை ஃபாலோ பண்ணி இப்படி இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ தேர் ஆர் mudras also, okay? So which actually it's like a we are offering our obeisances அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த ஆஃபரிங்க வந்து பண்ணக்கூடிய அந்த முத்திரைகள் எல்லாமே உண்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாது, ஆனால் அங்கெல்லாம் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் இதுக்கு இதெல்லாம் இதுக்கு நம்ம செல்வம் பிரபுஜி தான் நம்ம கேட்கணும் ஆக்சுவலி. ஏன்னா அவர் தான் அங்கே இப்போ இருக்கார், டெம்பிள்ல இருக்கார் இல்லையா? பூமியின் மேற்பரப்பில் வாழும் அனைவரும் பல்வேறு வடிவங்களை நம்ம எங்கேயோ போயிட்டோம். ஸோ ஏன்னா இந்த பொருளுரையில வந்து ஜென்மாதிசயதக வருது. ஓகே, ஸோ அந்த கருத்துமே வருது. ஸோ நம்ம அச்சிந்த வேத அபேத தத்துவம்னா என்ன இல்லையா? ஒன்று, அதாவது சைமல்டேனியஸ்லி வேற்றுமையில் ஒற்றுமை. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு எடுத்துக்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை கிடையாது. ஒரே சமயம் ஒரே சமயத்துல கைகளை கால்களை நீட்ட முடியும், சாப்பிட முடியும், எல்லாம் செய்ய முடியும். அதே சமயம் அது இல்லாமலும் இருப்பாரு ஒரே சமயத்துல. அது வேற்றுமையில் ஒற்றுமைன்னு கன்ஃபியூஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்க. அதாவது நாம எல்லாருமே வந்து நித்தியமானவர்கள் என்றதுல வந்து குவாலிட்டி வைஸ் நம் பகவானும் ஒன்றானவர்கள் இல்லையா? பகவான் நித்தியமானவர், நாமும் நித்தியமானவர்கள், எட்டர்னல் என்டிட்டி. அதுதான் அபேதம். பேதம் என்பது அவர் வந்து அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர், நாம வந்து நம்முடைய ஆற்றல் ஒண்ணுமே கிடையாதுன்ற நிலையில இருக்கக்கூடியவங்க. இது வந்து பேதம், குறையுடைய புலன்கள். இதுதான் ஒரிஜினலா அதனுடைய கருத்து. ஓகே, சோ பகவான் என்னது ஆக்சுவலி அவரும் அவருடைய ஆற்றல் இல்லையா? இந்த ரெண்டு குவாலிட்டிஸை நம்ம பார்க்கிறோம். அந்த ரெண்டு குவாலிட்டிஸ்ல இருக்கக்கூடிய வேறுபாடு மற்றும் ஒற்றுமை, அதுதான் வந்து அச்சிந்த பேத அபேத தத்துவம். ஓகே, அதாவது ஆற்றலுடைய வீரியம் அளவு வந்து வேறுபட்டது, ஆனால் இயல்பினால் வந்து நாம் எல்லாருமே இறைவனோட ஒன்றுபட்டவர்கள், குவாலிட்டி நித்தியத்தன்மையில அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எதையோ வச்சு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. ஓகே, சரிங்களா? ஸோ இந்த ஜென்மாதசிய இந்த இதில் வந்ததுனால நெக்ஸ்ட் 2 ஸ்லோகத்துலையுமே வருது. அதனால தான் உங்களுக்கு இந்த கருத்தை வந்து இது கேட்டதுனால நான் அப்புறமா நான் என்னுடைய மைண்ட்லேருந்து மறக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லிட்டேன்னா, ஸோ ஐ வில் பி வெரி ஹாப்பி. அதுக்காக தான் உங்களுக்கு இது சொல்லிட்டு. ஓகே, நாம் அனைவரும் வாழ்க்கைக்கு வருகிறோம், சில காலம் வாழ்கின்றோம் இல்லையா? இந்த ஜீவனானது ஓர் உடலை எடுத்துக்கொண்டு இந்த பிரபஞ்சத்துக்கு வர்றது, சில காலம் வாழ்கின்றது, அதுக்கப்புறம் சில காலம் கழித்து நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகின்றோம். அதாவது ஜீவன் இந்த உடலை விட்டு மறைகிறது, ஆனா இந்த உடல் மண்ணுக்குள்ள சென்று அழிந்து போகிறது. ஸோ மண்ணிலேயே பிறந்து மண்ணிலேயே வந்து நாம வந்து மடிகின்றோம். நாம் அனைவரும் மண்ணின் பல்வேறு மாற்றங்களே ஆகும் இல்லையா? வெவ்வேறு நிலைகளை கொண்டிருப்போம்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், உணவாக வரக்கூடிய நிலை வந்து ஒரு விதம் இல்லையா? அந்த உணவை நாம சமைத்து உண்ணக்கூடிய பதம் வேறு விதம். அதை நாம ஜீரணம் செய்து நம்முடைய உடல்ல ஆற்றலாக மாற்றக்கூடியது இன்னொரு மாற்றம் இல்லையா? சோ அதனால உற்பத்தி ஆகக்கூடிய விந்து இன்னொரு விதம். அது தாயினுடைய கருவுக்குள்ள போய் இன்னொரு ரூபத்தை கொடுக்கக்கூடியது இன்னொரு விதம். அதுவுமே வெளியே வந்து ஒரு பெரிய ரூபமாக நிற்கிறது இன்னொரு விதம். அந்த இதுவுமே வந்து ஒரு நாள் மடிந்து மண்ணுக்குள்ள போகிறது வந்து இன்னொரு விதம். சோ இத்தனை மாற்றங்களை கொண்டதுதான் இந்த வாழ்க்கை. சோ மண்ணிலேயே இருந்து மண்ணிற்குள்ளேயே செல்றதுக்குள்ள பல்வேறு மாற்றங்களுக்கு நாம் எல்லாம் உட்படுகின்றோம். ஆனா மாற்றங்கள் எதுக்கு? மண்ணை ஒத்த அந்த, அதாவது மண் வந்து ஒரு ஜட பொருளா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெவ்வேறு நிலைகள், சூக்ஷ்மமான நிலைகள் எல்லாமே நமக்கு தெரியறதே இல்லை, அந்த விஷனே கிடையாது. இப்ப இதெல்லாம் நம்ம படிக்கும்பொழுதுதான் தெரியறது இல்லையா? ஆனா அந்த படிக்கலன்னா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நாம எல்லாம் மண்ணுல இருந்து வரமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். நம்ம ஒரு நார்மலா இந்த பக்தி இதுல எல்லாம் வராம இருந்தா நமக்கும் மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? போகும்பொழுதுதான் மண்ணுல போறோம், பிறக்கும்பொழுது நாம் எப்படி மண்ணுல பிறந்தோம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? ஆனா இந்த யாக சக்கரம் இதெல்லாமே நம்ம படிச்சதுனால
நம்ம அதை வந்து அழகா வந்து கோரிலேட் பண்ண முடியும். பல்வேறு உடல்களும் செயல்திறன்களும் மண்ணின் மாற்றங்களே ஆகும். அவை பெயரளவே செயல்படுகின்றன இல்லையா? அதாவது வெறுமனை, அதாவது ஒன்லி ஃபார் த நேம் சேக் தான் அது வந்து செயல்படுறது. அது எல்லாம் மண்ணிலிருந்து தோன்றி அழியும் பொழுது மீண்டும் மண்ணிலேயே மறைகின்றது. அதாவது நாம் மண்ணாக இருக்கின்றோம், மண்ணாகவே மறைகின்றோம் என்று கூறலாம். அப்படின்னா இந்த ஜட பொருள் வந்து நம்ம இந்த பஞ்சமகாபூதங்களே நம்ம என்ன சொல்றோம், இதை வந்து உடலை வந்து பூமிக்கு தான் அப்படிங்கறத வந்து சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த இதுல வந்து இது மண்ணுன்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கிறது? ஒண்ணுமே கிடையாது. எங்கிருந்து வரதோ அங்கேயே சென்று இது அடங்குகிறது. ஆக்சுவலி பிரம்ம சமிதை தத் அந்யத்வம் ஆரம் அரப் ஆரவம்மன சதாப்தியப்ய, அதாவது பிரம்ம சமிதை 2.1.14, அதாவது இப்பிரபஞ்ச தோற்றமானது உயிர் மற்றும் உலக பொருட்களின் கலப்பாகும். அதாவது 24 பண்புகள், பௌதிக பொருட்கள் மற்றும் அந்த கான்சியஸ்னஸ், உணர்வு இல்லையா, ஜீவன், அவனுடைய கலவை தான் நாம். ஆனால் இதற்கு காரணமான முழுமுதற் கடவுளான பிரம்மமே விளங்குகிறார். அதாவது அவர் ஆற்றல் தான். நம்ம இங்க எல்லாமே ஒன்று நமக்கு தெரியணும், பகவானுடைய ரூபம், தனிப்பட்ட ரூபம் அந்த கோலோகத்தில் இருக்கிறது. ஓகே, ஆனா அவருடைய ஆற்றலால் வந்து இந்த பகிரங்க சக்தி இல்லையா, அந்த ஆற்றல் என்னது? அது பகிரங்க சக்தி. அதனால் இந்த பிரபஞ்சம் வந்து படைக்கப்படுகிறது, சோ ரட்சிக்கப்படுகிறது, மீண்டும் வந்து அழிக்கவும் படுகிறது. சோ எல்லாமே அவருடைய ஆற்றல் தான். இங்க எல்லாம் விரிவங்கங்கள் எல்லாமே அவருடைய ஆற்றல் தான். இதையெல்லாம் நம்ம இந்த பௌதிக உலகத்துல படிக்கிறோமா இல்லையா? சோ அதுதான் இந்த இடத்துல பிரம்மமே விளங்கி. பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மம் எதை குறிக்கிறது? ரூபமற்ற தன்மையை குறிக்கிறது இல்லையா, ஆற்றலை குறிக்கிறது. ஓகே, அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதத்துல 1.5 இதம் ஹி விஸ்வம் பகவான் இவேதரக, அதாவது முழு பிரபஞ்ச தோற்றம் முழு முதற் கடவுளின் பேராற்றலால் விளைந்ததா இல்லையா. இதெல்லாமே ஒரு சிறு பொறி போன்றதுதான் பகவானுக்கு அப்படின்னு சொல்றது. நம்ம இப்போ ஒரு சுவாசம் உள்ள விட்டு எடுக்கிறோம் பாருங்க, அது நமக்கு நம்முடைய இந்த பூமியினுடைய கால கணக்கின் படிதான் 311.04 ட்ரில்லியன் ஆண்டுகள்ன்ட்டு. ஆனா பகவானுக்கு அது வந்து நம்ம எப்படி ஒரு சுவாசம் விடுறோமோ அந்த மாதிரிதான். அந்த ஒரு சுவாசத்துக்குள்ளேயே ஒரு பிரம்மா படைக்கப்படுகிறார், அழிக்கவும் படுகிறார். ஸோ அப்போ அவருடைய நிலையை பற்றி நம்ம ஏதாவது புரிஞ்சுக்க முடியுமா நம்முடைய இந்த பௌதிக பண்புகளால? கண்டிப்பா முடியாது இல்லையா. ஆனால் மாயையின் காரணமாக உலகிலிருந்து கடவுள் தனித்து இருக்கின்றார் என்பதை எவரும் பாராட்டுவதில்லை. உண்மையில் அவர் வேறானவர் அல்ல, ஆனால் உலகமானது அவரது பல்வேறு சக்திகளின் ஒரு மாற்றமாக இருக்கிறது. பரஷ்ய சக்தி விவிதைய சூரியதே. ஐ திங்க் இந்த ஸ்லோகமுமே வந்து ஐ திங்க் பரஷ்ய சக்தி, அதுவுமே வந்து வண்டர்ஃபுல் ஸ்லோகம் தான். இது மனப்பாட ஸ்லோகம். பரஷ்ய சக்தி விவிதைய பரஷ்ய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. பரஷ்ய சக்தி வேதாவேஸ்ல வரல, இந்த ப்ரௌசர்ல வரல. ஓகே, ஐ திங்க் இது பாகவதத்துல வர்றது ஆக்சுவலி அந்த ஸ்லோகம். இங்க அந்த ஸ்லோகத்தினுடைய இது கொடுக்கல. ஓகே, இது பற்றிய பல ஸ்லோகங்கள் வேதங்களில் உள்ளது. சர்வம் கவ்வி இத பிரம்ம, அதாவது பரபிரம்மமான பகவானிலிருந்து பருப்பொருளும் உயிர் பொருளும் வேறானவை அன்று. அப்படின்னா அவரால் அனைத்துமே அவரிடத்திலிருந்து தோன்றது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் தான். இதையுமே நாம் நிறைய இடத்துல படிக்கிறோம் இல்லையா. ஸோ அவருடைய இந்த ஜடமெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு தான் ஜடமே. நமக்கு வந்து அதுல இருக்கக்கூடிய ஆன்மீக குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா. அதாவது இது எல்லாமே அவருக்கு எந்த வேறுபாடுமே கிடையாது. ஆனா நமக்காக இதை வந்து ஒரு வேறுபட்ட நிலையில வந்து இந்த இடத்துல படைத்திருக்கார். நாம இந்த பௌதீக எண்ணத்திலும் இல்லையா, நமக்கு இருக்கக்கூடிய குறை மதியாலுமே நாம் என்ன பண்றோம், இதை இப்படிதான் அப்படிங்கறது வந்து நம்முடைய புத்தி கூர்மை
சிறிய புத்தி கூர்மையை கொண்டு இவ்வளவுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ஆனா அதனுடைய தாத்பரியம், முழுமையான தாத்பரியம் இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் அறிவார் இல்லையா? இப்போ மண்ணு வந்து என்னது, ஜட பொருள் தான். ஆனா அதுக்குள்ளே ஜடமா இருந்தா ஏதாவது மாற்றங்கள் நடக்குமா? கண்டிப்பா நடக்காது இல்லையா? அன்டில் அதர்வைஸ் நாம் அதை தூக்கி போடுற அளவுக்கு இருந்தா மட்டும்தான், அப்பதான் அது ஏதாவது மாற்றம் கிடைக்கும். ஆனா மண்ணிலிருந்து வரக்கூடிய எல்லாமே நமக்குள்ள நிறைய மாற்றங்களை கொடுக்கிறது இல்லையா? அப்போ உண்மையிலேயே அதுவுமே வந்து சேத்தனமான ஒரு பாவத்தை கொண்டு சூக்ஷ்ம நிலையில நம்ம பகவான் வந்து செயல்படுத்துகிறார் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதை பார்ப்பதற்கு நமக்கு எல்லாமே ஜடம்தான், இந்த உடலுமே ஜடம்தான். ஆனா இந்த உடல்லையுமே வந்து இயக்கங்கள் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இது இயக்குவது என்னது, அந்த சூக்ஷ்மம் தான், சாரி அந்த ஜீவன் தான் இல்லையா? அந்த நித்தியமான ஜீவன் இந்த உடலை என்ன பண்றாரு, இயக்கி கொண்டே இருக்கிறார். அந்த ஜீவன் இந்த உடலை விட்டு சென்றால் இதுல எந்த இயக்கமுமே இருக்காது இல்லையா? சோ அது மாதிரி பகவான் இல்லாத இடமே கிடையாது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அவர் வியாபித்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு ஜடமா இருந்தாலும் அவருக்கு, ஆனால் ஜடமும் சேத்தனமும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம வந்து படிக்கிறோம். ஏன்னா அதை எல்லாத்தையும் கூட, ஜடத்தை கூட அவர் இயக்க வல்லவர். நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது இல்லையா? அதெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையில வந்து மே பின்னா பிரகிருதி அஷ்டதா இல்லையா? அந்த இது பூமி, அப்போ, அனலோ, வாயு இல்லையா? அந்த இது படிக்கிறோம் இல்லையா? பஞ்சமகாபூதங்கள், அதுக்கப்புறம் மனசு, புத்தி, அகங்காரம், இந்த 8மே வந்து அவரிலிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் என்று சொல்லப்படுகிறது. அதுவுமே ஆற்றல் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப அதுவுமே ஆற்றல் அப்படின்னு ஜடசக்திகள், சக்தி என்றது பாவம் தான். சோ இந்த பிரபஞ்சத்துல சக்தி என்பது பகவானால் படைக்கப்பட்டது இல்லையா? அந்த ஆற்றல் என்பது அவரால் வழங்கப்பட்டது. ஆன்மீக சக்தியும் அவரது சக்தி தான். ஆனால் அது அவரிடமிருந்து பிரிந்து தனியே இருப்பதில்லை. அந்தரங்க சக்தி எப்பவுமே பிரியறது கிடையாது, பகிரங்க சக்தி மட்டும்தான். உலகியற் சக்தியும் பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடுத்தும் பொழுது அது ஆன்மீக சக்தியாக மாறுகிறது. இதையுமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? எதெல்லாம் நம்ம வந்து ஜடம் என்று எண்ணுகின்றோமோ அந்த ஜடத்தையுமே நாம இறைவனுடைய தொண்டுல உபயோகப்படுத்தும் போது அதுவுமே சேத்தனமாக மாறுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எல்லாருமே மொபைல் வச்சிருக்கீங்க, லேப்டாப் வச்சிருக்கீங்க. பகவானுடைய அவருடைய செயல்கள், லீலைகள் இதெல்லாம் கேட்பதற்கு இல்லையா இந்த போனை நம்ம உபயோகப்படுத்துறோம். அப்போ அந்த போனுமே வந்து என்னது, ஆன்மீக தளத்துல இருந்து தான் நாம் நோக்க வேண்டும். ஓகே, அதுவுமே சேதனமாகி விடுகிறது. இதை எதை போன்றதென்றால், இரும்பு கம்பியை நெருப்பில் இட்டால், இதுக்கும் இன்னொன்னு, நம்ம இரும்பு நல்லா காய்ச்சிட்டே இருக்கும் பொழுது வந்து நெருப்புக்கும் அந்த இரும்புக்கும் வந்து வித்தியாசமே தெரியாது. நீங்க அந்த இரும்பு துண்டை வந்து வெளியில எடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா தான் அது இரும்பாகவே தெரியும். எப்ப நாம வந்து அந்த நெருப்புல இருந்து எடுத்துடுறோமோ ஆட்டோமேட்டிக்லி அந்த இரும்பினுடைய குவாலிட்டி வந்து ரீட்டைன் ஆகுது. ஆனா அதுவே வந்து அந்த நெருப்புல வைக்கும் பொழுது இரும்புக்கும் நெருப்புக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. பார்த்திருக்கோமா இல்லையா? கொல்லருடைய பட்டறையில கண்டிப்பா பார்த்திருக்கோம் நம்ம இல்லையா? வெல்டிங் பண்ணும்போது கூட, வீட்டுல ஜன்னல் இதெல்லாம் பண்ணும்பொழுது எல்லாம் பார்த்திருக்கோம் நம்ம இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம், எப்போ நாம் இறைவனோட சம்பந்தப்படுத்தி அது ஜடமா இருந்தாலும் அதை நாம் உபயோகப்படுத்தி செயல்படுத்துகிறோமோ அதுவுமே வந்து இறைவனுடைய ஆற்றலுக்கு ஒத்துதான அந்த நிலையிலிருந்து செயல்படுறது. அப்படின்னா ஆன்மீக நிலையிலிருந்து செயல்படுறது, ஸ்பிரிச்சுவலா இருந்து செயல்படுறது. எப்பனா அதை நான் வந்து இறைவனுடைய கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்தாம வெறும் பௌதிகமாக உபயோகப்படுத்துறனோ அப்ப அது வெறும் பௌதிகமாகத்தான் இருக்கும், அது ஜடமாகத்தான் இருக்கும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதாவது டவுட் இருக்கா? முழு முதற் கடவுளே காரணங்கள் அனைத்திற்கும், எல்லாம் சைலண்டா இருக்கிறத பார்த்தா இல்ல புரியுறதா? நல்லா புரியுது. காரணங்கள் அனைத்திற்கும் மூல காரணர் என்பதை ஆராய்ந்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமது அறிவு நிறைவு பெறுகிறது. சோ அனைத்திற்குமே மூல காரணம் யார் அப்படிங்கறத வந்து நாம தெரிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுறது, மனசு வந்து அதாவது நிறைவு அடைகிறது. ஞானத்தை பெறுவதில் பல்வேறு சக்திகளின் மாற்றங்களை மட்டுமே அறிந்து கொள்வதற்கு ஒரு பகுதி அறிவுதான். நாம் இறுதி காரணத்திற்கு கண்டிப்பாக வர வேண்டும். தேவிது ஸ்வார்த்த கதிம்ஹி விஷ்ணு, அதாவது எல்லாவற்றின் பிறப்பிற்கும் எது மூல காரணமோ அதை அறிந்து கொள்ளாத அறிவு நிறைவுடைய அறிவாகாது இல்லையா? அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியது எது என்பதை தெரிஞ்சாதான் நாம ஞானத்திலுமே நாம் நிறைவு பெற முடியும். ஏதோ ஒண்ணுத்த வந்து நம்ம யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணாங்கன்றதுக்காக அது அவருடைய படைப்பு என்று சொல்லப்படுவது என்பது ஒரு பகுதி தான். ஆனா அந்த நபரையுமே வந்து செயல்பட வைக்கிறது யாரு?
பகவான் தான் இல்லையா, நேரடி இல்லை, மறைமுகமாக. இந்த பிரபஞ்சத்தை பகவான் எவ்வாறு வந்து மெயின்டைன் பண்றார் நம்மள எல்லாரையுமே, அவர் படைத்த தேவர்களுக்கால அவங்களுக்குமே வந்து பவர்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கார் பகவான் இல்லையா. சோ அந்த பவரை அந்த ஆற்றலை கொண்டுதான் அவர்கள் இந்த பிரபஞ்சத்தையே ஆள்கிறார்கள், நம்மளை எல்லாருமே வழி நடத்துறாங்க. நேரடியாக இல்லைனாலும் இன்டைரக்டா பகவானுடைய ஆற்றலை கொண்டுதான் அவர்கள் இயங்குகிறார்கள். நமக்கெல்லாம் வரங்கள் எல்லாம் கொடுக்கறது கூட பகவானிடம் பெற்ற அந்த ஆற்றலை கொண்டுதான். ஓகே, அவர்களுக்கு தனித்து எந்த ஆற்றலும் கிடையாது. இதையுமே நாம நன்னா புரிஞ்சுக்கணும். முழுமுதல் கடவுளால் படைக்கப்படாத எதுவுமே இந்த உலகத்தில் இருப்பதே கிடையாது. அனைத்தும் அவருடைய படைப்பு அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். இயற்கையாக மண்ணிலிருந்து வரும் நறுமணம், வாசனை இல்லையா, பல்வேறு வாசனை பொருட்கள் பல்வேறு நோக்கங்களுக்காக தயாரிக்கப்படுத்தப்பட்டு பயன்படுகின்றன இல்லையா. இப்போ நம்ம ரோஜா செடி போடுறோம் இல்லையா, அடுத்து வந்து சாமந்தி போடுறோம் இல்லையா, அடுத்து வந்து பாவக்காய் செடி வைக்கிறோம். ஆனா இதுல எல்லாமே வந்து நீங்க இந்த பூசணிக்காய் செடி, அடுத்து வந்து இந்த அவரை செடி, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த செடிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு வாசனை என்பது நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா. அது எங்க இருந்து வருது? மண்ணிலிருந்து தான் வருது இல்லையா. சோ ஆனால் அதற்கு மூல காரணமாக இருப்பது மண்ணியை தவிர வேற எதுவுமே கிடையாது. மண்ணிலிருந்து செய்யப்பட்ட பானை சில காலத்திற்கு நாம் தண்ணீர் வைத்து உபயோகப்படுத்துறோம், ஆயினும் முடிவில் அது மண்ணை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எனவே பானைக்கும் அது செய்யப்பட்ட அதனை செய்ததுக்குரிய மண்ணிற்கும் எந்தவித வேறுபாடும் கிடையாது இல்லையா. சோ பானையும் சரி மண்ணும், பானை செய்வதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட அந்த மண்ணுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. மண்ணுதான் இல்லையா. இது மண்ணினது சக்தி ஒரு மாற்றமே ஆகும் அப்படின்னா ஒரு வேறு விதமாக உருமாறி இருக்கிறது, அவ்வளவுதான் இல்லையா. மண்ணினுடைய வேறு ஒரு பார்வை நம்ம பார்க்கிறோம். பானை என்பது மூல காரணம் மண்ணுதான், மூலப்பொருள் மண்ணுதான் இல்லையா. அது போல பகவானுடைய படைப்புல வந்து நாம் எத்தனையோ பார்க்கிறோம், ஆனா அதற்கெல்லாம் மூல காரணம் அந்த பரம்பொருள் தான். ஆனா வெவ்வேறு நிலைகள்ல நம்ம வந்து ஜீவராசிகளை பார்க்கிறோம் இல்லையா. சோ 9 லட்சம் விதமான நீர்வாழ் பிராணிகளை பார்க்கிறோம் இல்லையா. 11 லட்சம் விதமான அதாவது புழு பூச்சிகள் இல்லையா, மற்றும் வந்து ஊர்வனத்தை பார்க்கிறோம். அடுத்து வந்து 20 லட்சத்துல இருக்கக்கூடிய 20 லட்சம் வகையான மரச்செடி கொடைகளை பார்க்கிறோம் இல்லையா. மேலும் வந்து 30 லட்சம் வகையான விலங்குகளை பார்க்கின்றோம் இல்லையா. சோ மேலும் 4 லட்சம் இருக்கக்கூடிய மனிதர்களையும் நாம பார்க்கின்றோம். இதுல தேவர்களும் அடங்குவர். ஓகே, இப்படி இதெல்லாம் வெவ்வேறு விதமான நிலைகள்ல வந்து அது உருமாறி இருக்கிறது, அவ்வளவுதானே தவிர மூல காரணம் என்பது இறைவனுடைய ஆற்றல். இறைவன் வேறு, அவருடைய ஆற்றல் வேறு கிடையாது. ஆற்றலுமே அவளுக்குள்ள அடங்கியது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ அப்போ அவருக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அதுதான் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, யதா சௌமி ஏகேன மிருகபிண்டே சர்வம் மிருண்யாமாம் விஜ்ஞாதம் க்ஷய வாசரம் பணாம் இகரோ நாமதேயம் மிருதிகேரி ஏவ சத்தியம். அதாவது மண்ணை பற்றி ஒருவன் படிக்கும் பொழுது அதன் துணை பொருட்களை பற்றி இயற்கையாவே அறிந்து கொள்கின்றான் இல்லையா. சோ மண்ணை படிக்கிறோம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய கல்லு இல்லையா, அதுக்குள்ள வேற என்னெல்லாம் வஸ்துக்கள் இருக்கோ அது எல்லாமே வந்து அலசி ஆராய்ந்து நம்ம படிக்கிறோம். அதனால் வேதங்கள் எஸ்மின் விஜ்ஞாதே சர்வம் ஏவம் விஜ்ஞாதம் பவதி என்று கட்டளை இடுகின்றன. அப்படின்னா அனைத்து காரணங்களுக்கும் மூல காரணமாக இருக்கும் கிருஷ்ணரை ஒருவன் அறிந்து கொள்ளும் பொழுது பல்வேறு வண்ண வேறுபாடுகளை உடையதாக எல்லாம் இருந்த பொழுதிலும் அவை அனைத்தும் இயற்கையாகவே அறிந்து கொள்ளப்படுகின்றது. 100%. இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கு, ஆனா அனைத்துமே இறைவனுடைய படைப்பு என்று வரும்பொழுது நாம வந்து அதை ஒரு குடையின் கீழே எடுத்துட்டு வந்து வைக்கிறோம் இல்லையா. வெவ்வேறு நிலைகள், ஆனா ஒரு குடையின் கீழே தான். பல்வேறு வேறுபாடுகளின் மூல காரணத்தை ஒருவன் அறிந்து கொள்ளும்போது ஏன் இதெல்லாம் வேறுபாடோடு இருக்கு இல்லையா, அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு இல்லையா. இப்ப நம்ம எல்லாருமே வந்து படைக்கிறதுக்கான மூல காரணம் நாம செய்த கர்ம பலன். அது போல இந்த படைத்து இங்க வந்த பிறகு நாம் ஆற்றக்கூடிய ஒரு செயல் வந்து காரணம் வந்து நம் மனதனுடைய நிலை. அது எந்த குணாதிசயத்தோட வந்து இருக்கிறதோ அதற்கேற்றவாறு சோ ஒண்ணுமே மூல காரணங்கள் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறுபட்டது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, நாம் ஆனா அனைத்திற்கும் மூல காரணம் யாரு? பரம்பொருள் தான், அவரிலிருந்து தோன்றியவங்க நாம் எல்லாருமே. அதனால நாம இங்க வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய பகிரங்க சக்தியோட நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளும் வேறுபட்டது, அதற்கான மூல காரணமுமே வேறுபட்டது இல்லையா. இப்ப நாம் எல்லாரும் நம் பிள்ளைகள் எல்லாம் படிக்க வைக்கிறோம்,
பிற்காலத்துல ஒரு டாக்டராவோ ஒரு என்ஜினியராவோ இல்லையா, அது மாதிரி வெவ்வேறு காரணங்கள் என்பது இருக்கும். ஆனா இந்த படைக்கப்பட்ட ஜீவன்கள்ல வந்து எந்த வித்தியாசமும் கிடையாது இல்லையா. அவர்கள் வாழ்நிலை தான் வேறுபட்டிருக்கும், அது அவனுடைய கர்ம பலன். ஆனா ஜீவன் என்பது ஒன்றுதான் இல்லையா. அந்த இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது, வேறுபாடும் கிடையாது. சத்தியம் பரம் தீமகி இல்லையா. ஆரம்பத்திலே இந்த பாகவதத்துல ஒருவன் தன் ஆற்றலை பரம மெய்ப்பொருளான கிருஷ்ணன் மற்றும் அல்லது வாசுதேவன் மீது ஒருமுகப்படுத்த வேண்டும். அனைத்து காரணங்களுக்கு மூல காரணர் முதற் கடவுளே என்பதை, வாசுதேவர் என்பதை என்னும் வார்த்தை குறிப்பிடுகிறது. மத்ஸ்தானி சர்வபூதானி நாசாகம் தேவ தேஷ்வ அவஸ்திதக. அதாவது புற உணர்வு, அதாவது வெளியே புறனாலே எக்ஸ்டர்னல் இல்லையா, கான்சியஸ்னஸ், வெளிப்புறமான கான்சியஸ்னஸ். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இது வெளிப்புற கான்சியஸ். என் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கான்சியஸ்னஸ் வேற இல்லையா. மற்றும் அக உணர்வு, உள்ளுக்குள்ள நான் என்ன ஓட்டத்துல இருக்கணும்னு தெரியாது, அது வெளியில தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் நல்லது நினைக்கிறேனா கெட்டது நினைக்கிறேனா, பொறாமை கொண்டிருக்கிறேனா இல்ல வந்து கருணை கொண்டிருக்கிறேனா என்பது எல்லாமே என்ன ஒருத்தருக்கு மட்டும் தான் தெரியும் இல்லையா. கொள்கையின் சுருக்கம் இதுவேதான். புற உலகு என்பது அகவெளிப்பாட்டினை சார்ந்தே இருக்கிறது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் நமக்கு வெளியில வரும் இல்லையா. உள்ளுக்குள்ள நாம் எதை வந்து நாம அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோமோ அதனுடைய வெளிப்பாட்டை தான் நம்ம வெளிப்புற தோற்றத்திலுமே வந்து செயல்படுத்துவோம். அதுபோல எல்லாவற்றிலும் பரமபுருஷ பகவானை நமது அறியாமையின் காரணமாக உணர முடியாது இருந்த போதிலும் பரமபுருஷ பகவானின் சக்தி ஆற்றலினால எல்லாம் வெளிப்படுகின்றது இல்லையா. இதை நாம புரிஞ்சுக்கணும். ரொம்ப அழகான ஸ்லோகம் இது, ரொம்ப கருத்துக்கள், ஆக்சுவலி ரொம்ப அற்புதமான ஆக்சுவலி. ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? எல்லாருமே போய் அவங்க யாரெல்லாம் தெலுங்கு அவங்களுக்கு கொத்த சமச்சரம் சுபாகாங்ஷல். ஓகே, ஸோ மேலும் மேலும் இந்த உகாதி உங்களுக்கு வந்து ஒரு நன்மையான ஒரு நிலையை வந்து கொடுக்கட்டும் இல்லையா. பக்தியில வந்து நல் மார்க்கத்தை வந்து உங்களுக்கு காட்டட்டும். மேலும் நாம ஜபங்களை வந்து தூய்மையோடு செய்வதற்கான பிராப்தத்தை பெறட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட இன்னைக்கான கிளாஸை நிறைவு செய்கிறேன். வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்து தேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே